கீர்த்தனக கிருத்தி அந்தஸ்தோகி அபத்ராணி விதுனோத்தி சுகுருத் சதாம். எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பவரும் உண்மையான பக்தர்களை ஆதரிப்பவரும் பரமபுருஷ பகவானுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் முறையாக கேட்பதாலும் பாடுவதாலுமே புண்ணியம் தரக்கூடியவையான கேட்பதிலும் பாடுவதிலும் உள்ள ஆவலை வளர்த்து கொண்டுள்ள பக்தனின் இதயத்திலிருந்து ஜட இன்பங்களுக்கான ஆசைகளை அகற்றி விடுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. 6:15 வந்துடணும்னு நினைச்சேன். ஆனா அது அவ்வளவு பெரிய ஸ்லோகமா எடுத்து அதனால வர முடியல என்னால. ஹரே கிருஷ்ணா. அதிக மாதாஜி வந்தாங்க. மாதாஜி வந்தாங்களா? ஓ சாரி. அவங்க 6:30 வரைக்கும் எடுத்துட்டு அப்புறம் நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன். அதான் அவங்களால பேச முடியாதுன்னு எனக்கு சொன்னாங்க. அதனால மணிமேகலை மாதாஜி சொன்னி நீங்க ஸ்லோகம் வாசிட்டே இருங்க, நான் வந்துடுறேன் 6:15. ஆமா மாதா, ஷீ சஃபர் வெரி மச் அந்த த்ரோட் பெயினால அவங்க கொஞ்சம் தான் சொன்னாங்க. மாதாஜி வாழ்க வளமுடன் மாதாஜி. என்ன பண்றது, எல்லாருக்கும் இப்ப எல்லா இடத்துலயுமே கோல்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சீசன் மாதாஜி அப்படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி நமஸ்காரம். மாதிரி வரதில்ல மாதாஜி, அதனால எல்லா பக்கமே சளி இருமல் ரொம்பவே இருக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரணாம். ஜெய ராத ஜபிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதரஞ்சன பிரஜன நந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன பிரஜ ஜன ரஞ்சன. நதீராவணச்சாரி. யமுனதீராவணச்சாரி. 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 ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. எல்லாரும் Hare Pranam Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Yam Narayana Krityam Namaskrityam Naram Chaiva Narottamam Saraswatim Vyasam Devim Saraswatim Vyasam Tatum Ayam Bhaktir Mudirna Nishikhi Jaya Pudiraye. யாருக்குமே இன்ட்ரெஸ்டே இல்லையா திருப்பி சொல்றதுக்கு? மாதாஜி கிளீனா அது விட்டு விட்டு கேக்குது மாதாஜி, விட்டு விட்டு கேக்குது. அதெல்லாம் மாறி மாறி சொல்றாங்க மாதா. ஆமா மாதாஜி, பேசுறது கேக்குதுங்களா இப்போ? கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஏன் கேக்குது. வந்து அந்த ஸ்லோகங்கள் சொல்றதால உங்களுக்கு ஒரு பியூரிபிகேஷன் கண்டிப்பா உண்டு. அதனாலதான் உங்களை சொல்ல வைக்கிறேன். இல்லைன்னா மாதாஜி சொல்ற மாதாஜி, நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்றீங்க, அவங்க ஒண்ணு சொல்றீங்க. மாதாஜி சொல்ற மாதாஜி, ஏதாவது டிஸ்டர்ப் இருந்தா மியூட் போட்டு சொல்லிடுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தட் இஸ் ஃபைன். அன்மியூட்ல சொல்றவங்க வந்து ஒருத்தரும் ஒரு டைம்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு இல்லையா? ஒரு அதாவது பிரேயர்ஸ் வந்து வி நீட் டு பி ஃபுல் அண்ட் ஃபுல். அதுல வந்து மனசை லைட். ஏன்னா இந்த கிளாஸ் எடுக்கிறதும் கேட்கறதும் நம்ம கையில கிடையவே கிடையாது. இருக்கிற உண்மை அதுதான். வி ஆர் ஒன்லி த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். நீங்க கேட்கணும்னு நினைச்சா கூட வந்து பகவானுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் நீங்க கேட்க முடியும். அதே மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து இறைவனுடைய கிருபை இருந்தா மட்டும்தான், பரம்பரானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால பிரேயர்ஸ் பண்ணும்பொழுது நம்ம மனதை முழுவதுமே வந்து இறைவனுடைய திருவடிகளையும் குரு பரம்பரானுடைய திருவடிகளையும் நம்ம சமர்ப்பிச்சுட்டு சொல்லணும். ஸோ அப்போ அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதுல போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம எல்லாருமே ஒரு முகம் போல வந்து நம்ம லயிக்கணும். ஈடுபாடு இல்லாம நம்ம உட்கார்ந்து கேட்டாலுமே அதனால பலித்தம் வந்து நமக்கே இருக்காது. ஐ வாண்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு மார்க்கம் கிடைக்கணும், இறைவனுடைய அருள் கிடைக்கணும், குரு பரம்பரானுடைய அருள் கிடைக்கணும். மேலும் மேலும் நீங்க இதை வந்து கேட்கணும் இல்லையா, வாசிக்கணும் அப்படிங்கிற பிராப்தத்தை நீங்க பெறணுன்றதுக்காக தான் உங்களை சொல்ல வைக்கிறேன் நான். பட் நீங்க இன்க்ளைண்டா சொல்லலைன்னா அது வந்து இட் வில் பிகம் ஒரு கிளாஸ் ஃப்ளோவே வந்து கரெக்டா வராது. ஓகே, அதனால நீங்க மியூட்லயே இருங்க, நானே பாடி முடிச்சிடுறேன். ஓகேங்களா? எல்லாருமே மியூட்ல போயிடுங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு யூ டு ரிப்பீட். ஆக்சுவலி நீங்க சொல்றதால மியூட்ல இருந்து சொல்லிக்கோங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஓகே, டிஸ்டர்பன்ஸ் ஆகும். மாதாஜி, நன்றிகள் நிறைந்த காலை வணக்கம் மாதாஜி. உடம்புக்கு முடியாம எங்க வீட்டுல வண்டியில விழுந்து உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால கிளாஸ் அட்டன் பண்ண முடியல மாதாஜி. ஆனா யூடியூப்ல கேட்டுக்கிட்டேன். நோ ப்ராப்ளம். இன்னைக்குதான் வீட்டுக்கு வந்தேன், கிளாஸ்க்கு வந்திருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, நஷ்டப்ராய தேங்க்யூ மாதாஜி. நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓகே, ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 4th canto 28th chapter. வந்து நம்ம நம்ம எங்க படிச்சுட்டு இருந்தோம்? நேத்து ஆத்மாவை பற்றி படிச்சோம் இல்லையா? 41 இந்த சாப்டர் தான் 28 இல்லையா? கரெக்டா தான் எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு டவுட் இருந்தது எல்லாமே நம்ம விவரிச்சோம் இல்லையா?
41 மாதாஜி. 41 தான். ஸோ 13th சாப்டர் பகவத்கீதையினுடைய ஒரு விளக்கங்கள் தான் நாம இந்த இடத்துல படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நாம இந்த உடலுக்கு உரிமையானவர் இல்லையா? இந்த உடல் ஒண்ணுதான் நமக்கு ப்ராப்பர்ட்டியே. இந்த உடல்ல தங்கி இருக்கிற வரைக்கும் தான் நாம செயல்பட்டு இருக்கோம். இந்த உடலை விட்ட பிறகு வேறு ஒரு உடல் கிடைக்கிற வரைக்கும் நாம இந்த ஆத்மால எந்த செயல்பாடுமே இருக்காது அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா நேத்து இந்த பர்பட்ல இருந்து நாம படிச்சோம் இல்லையா? ஸோ அதனால வெறுமனே உடல் தத்துவத்திலையுமே வந்து கரெக்டான இது கிடையாது. மேலும் இந்த ஆன்ம தத்துவம் மட்டும்தான் ரைட், நானே கடவுள் என்ற தத்துவமே தவறு என்பதையுமே அந்த பர்பட்ல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் ரொம்ப அழகா கொடுத்திருந்தார். ஸோ வைஷ்ணவ தத்துவங்கள் நம்ம துவைதம் விசிஷ்டாத்வைதம் இது ரெண்டுத்துமே நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நாம மத்வாச்சாரியாருடைய இதை ஃபாலோ பண்றதுனால எஸ் ஒரு மரத்துல 2 பறவைகள் இருக்கிறதோ அது போல இந்த மரம் என்பது இந்த உடலுக்கு வந்து ஓமையாக ஒப்பிடப்பட்டு இந்த மரத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய 2 ஜீவன்கள் யாரு? ஒண்ணு அந்த பரம்பொருள், இன்னொன்னு வந்து அவர் நித்தியமாக எப்பொழுதுமே அவர் வந்து தத். நாம வந்து இந்த உடல்ல வரும்பொழுது மட்டுமா வந்து உண்மையாக நம்ம இங்க இருக்கோம் இல்லையா? இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது நாம வந்து வேறு ஒரு நிலை எப்படி அடைவோம்? எத்தனை வழிகள் இருக்கு இல்லையா? ஒண்ணு, நாம மீண்டும் வந்து ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு மனிதனாக. இல்லை என்றால் நம்ம ஒரு விலங்காகவோ, அதாவது நம்ம பாவ கர்மங்களுக்கு ஏற்றவாறு நம்மளுக்கு ஒரு உடல் வந்து இந்த பௌதிக உடல் கிடைக்கிறது. இல்ல நாம இந்த பாவ புண்ணியங்கள் அற்ற நிலையை தாண்டி இல்லையா, அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை, சுத்த சத்துவ நிலை அடைந்திருந்தால் இறைவனுடைய திருவடிகளை சேர்வோம். இப்படி அப்போ நமக்கு கிடைக்கிறதாங்க ஸ்பிரிச்சுவல் பாடி. ஓகே, மேல் உலகத்திற்கு போகும்பொழுது நமக்கு கிடைக்கிறது வந்து ஆன்மீக உடல். ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து நாம பௌதிக உடலை ஏற்கின்றோம். ஓகே, ஸோ இந்த உலகத்துல பௌதிக உடல், அந்த இடத்துல ஆன்மீக உடல். ஆனா இந்த ஆன்மா எப்பொழுதுமே நித்தியமானவன் அப்படிங்கிறத வந்து கரெக்டா நாம புரிஞ்சுக்கணும். ஸோ இடைப்பட்ட காலம், ஓர் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு நாம மாற்றப்படக்கூடிய அந்த இடைப்பட்ட காலம், அதாவது மோட்சம் அடையிறவங்களை பத்தி நாம இந்த இடத்துல அந்த டாபிக்கே வரக்கூடாது. மீண்டும் பிறவி எடுக்கிறவங்களை மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம், ஆன்மாங்கிறது உயிர் தானே மாதாஜி? ஆமா, உயிர்னா என்ன மாதாஜி? நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? சோல், அதாவது எஸ், நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? How do you define? அதாவது அந்த உடம்புல உள்ள கை கால் இதெல்லாம் தானே செயல் இழந்து போகும். அது அந்த உயிரை இருந்துகிட்டு தானே டிரான்ஸ்டென்டலா போயிட்டு இருக்கு. எப்படி மாதாஜி? ஏன்னா எத்தனையோ கிளாஸ்மேட்ஸ்ல நான் உங்களுக்கு எல்லாருக்குமே, நீங்க மட்டும் இல்ல, ஸோ யாரா இருந்தாலும் அன்மியூட் பண்ணி கூட சொல்லலாம். எப்படி நாம வந்து இந்த உயிர் இருக்கிறது என்பது நாம் எப்படி நாம ஐடென்டிஃபை பண்றோம்? எஸ், ஆன்மா என்பது உயிர் தான், யாரும் எதுவும் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஹவு டு யூ, அது வேற ஒரு இடத்துல போய் போனாதான் அது ஒண்ணு தெய்வீகத்தை, அப்படி இல்லைன்னா வேற ஒரு உடல் கூறுல போனாதானே அதுக்கு வந்து உணர்ச்சியின் மூலம், அந்த உயிருங்கிறதே உணர்வின் மூலமா அந்த உணர்வு எப்படி நமக்கு எதனால் அந்த உணர்வு நமக்கு எந்த மார்க்கத்துல இருந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம்? உணர்வு ஆன்மா மூலமா பரமாத்மா இயங்குகிறார். கடவுள் தான், பரமாத்மா உள்ள இருந்து அவர்தான் திருஷ்டிக்கிறார். எதுவுமே அது அவர்தான் திருஷ்டிக்கிறார். இன்னும் ஒரு அந்த காலம் அந்த பர்டிகுலர் இயர்ஸ் முடிஞ்ச உடனேயே வந்து வேற ஒரு இதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு. நான் இல்லைன்னு நான் சொல்லல, பட் எப்படி நீங்க அதை ரியலைஸ் பண்றீங்க? நமக்கு தெரியாது மாதாஜி, ஆனா நம்ம தான் இருக்க போறது இல்லையே, போயிடுறோம்ல. பிரீத்திங் மாதாஜி. ஓ, மூச்சு காற்று நின்னு போச்சுங்கிறது அறிகுறி தெரியுது இல்லைங்களா மாதாஜி? ஒரு உடல் மூச்சு காற்று நின்னு போச்சுன்னா நாடி நின்னு போச்சு. அதாவது 5 விதமான வாயுக்கள்ல இந்த ஆன்மா வந்து மிதந்துன்னு இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம 2nd சாப்டர் பகவத்கீதையிலேயே வெரி பேசிக் கிளாஸ்லயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு வாயு வந்து வயான வாயு பார்த்தீங்கன்னாக்கா உடல் முழுவதுமே பறந்து, ஸோ அதனால்தான்
நமக்கு காலில் அடிபட்டாலும் உடனே வந்து நமக்கு மூளைக்கு வந்து அந்த செய்தி வந்து சேருது இல்லையா? எனக்கு அடிபட்டிருக்கு, வலி இருக்கு அப்படிங்கிறது அந்த உணர்வு எப்படி அந்த எல்லாமே ஒரு எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் மாதிரி தான் நம்ம மைண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலிங். அந்த செய்தி வந்து நம்ம மூளைக்கு வந்து அறிவிக்கப்படுகிறது. அதனாலதான் நம்ம வந்து இது வலி. இப்ப நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நம்ம ஆலோசனை பண்ணி பேசிட்டு இப்ப நம்ம படிக்கிறோம், இந்த எழுத்து படிக்கிறோம். சாக்ஷாத் பகவத்தோத்கேன குருனா ஹரினா நிருபக விசுத்த ஞான தீபேன ஸ்வர விஸ்வதோ முகம் அப்படிங்கிறத படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த படிக்கிற இந்த இது வந்து நமக்கு இந்த இது வந்து எப்படி நமக்கு தெரியுது? கண்ணுல வந்து பார்க்கிறோம். இந்த பார்த்தல் எனக்கூடிய இந்த செயல் வந்து நடைபெறும் பொழுது எஸ் நான் வந்து கண்ணு வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்ற அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபர்மேஷன் வந்து எதுக்கு? மூளைக்கு கொடுக்கும். மூளை வந்து எப்பவுமே வேலை செஞ்சுட்டே இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? அந்த மூளை வந்து இட் டேக்ஸ் இல்லையா? அதுக்கப்புறம் அதை வந்து நமக்கு மீண்டும் வந்து எஸ் அப்படிங்கிற அந்த அக்னாலேஜ்மெண்ட் வரும் நமக்கு. ஸோ நீங்க ஐ திங்க் ருக்மணி மாதாஜி நீங்க தான் சொல்லணும். யூ ஆர் பீங் ஏ டாக்டர், ஹவு ஆக்சுவலி இன்டர்னலி எல்லாமே வந்து இட் இஸ் த்ரூ த இம்பல்சஸ் இல்லையா? ஸோ அந்த இதுல தான் வந்து நம்ம செய்திகளை வந்து கம்யூனிகேஷன் நடந்துட்டே இருக்கும் உள்ளுக்குள்ள பாடியில. ஒவ்வொரு ஆர்கனுக்குமே நாம் எந்த பகுதியை எந்த ஒரு உறுப்பை வந்து நாம வந்து செயல்படுத்துறோமோ அந்த உறுப்பை வந்து இயக்கிறதுக்கான அனைத்து விதமான தகவல் தொடர்பு வந்து உள்ளுக்குள்ள வந்து நடந்துட்டே இருக்கும். அந்த தகவல் தொடர்பு எங்க மேக்சிமம் போயிட்டு இங்க இருந்து மூளையில இருந்து தான் அது வந்து எல்லாமே நமக்கு இல்லையா? இங்க இருந்து இம்பல்ஸ் ஒரு ஆசை என்பது மனசுல வருதுன்னாக்கா அந்த மனசு வந்து என்ன பண்ணும்? அந்த புலனை வந்து இயக்க ஆரம்பிக்கும். அந்த புலன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் வந்து மூளைக்கு போய் அக்னாலஜ்மெண்ட் பண்ணி மேலும் எஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொசீஜர் இதெல்லாம் நம்ம வந்து சயின்டிபிக்கா நாம பாக்குறோம். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து இது எல்லாத்தையுமே செயல்பட வைக்கிறது யாரு? இந்த ஜீவனை வந்து இயக்கின்னு இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா தான் இல்லையா? சோ ஒரு முறை நாம் இந்த உடலை விட்டு வெளியேறினால் பரமாத்மாவும் வெளியேறிடுவார், அந்த ஜீவனோடு இருக்க மாட்டார். ஓகே, வேறொரு உடலை பெறும் பொழுது எந்த காலகட்டத்தில் அந்த இடத்துல வந்து அந்த ஜீவன் இயக்கப்பட வேண்டுமோ அப்பொழுது பரமாத்மா அங்க இருப்பார். பரமாத்மா எல்லா இடத்துலயுமே இருக்கார், அவர் இல்லாத இடமே கிடையாது. ஸோ ரூபமாக அரூபமாக இரண்டு நிலைகளிலுமே இருக்கிறார். ஓகே, ஸோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த சப்தம் கூட இது வந்து என்னது? இந்த விசுத்த சக்கரத்துல இருந்து வர்றது இல்லையா? இந்த ஒரே இந்த வாய்ஸ்ல கூட வந்து நம்ம இப்ப இந்த ஸ்லோகம் அங்க சொல்லி கொடுத்துட்டு வந்தேன், சரிகாமா இல்லையா? இந்த காம்பினேஷனே இந்த மியூசிக்கல் நோட்ஸ்ல இருந்து தான் நமக்கு வர்றது இல்லையா? நம்ம கத்துறோமா இல்ல பாடுறோமா இல்ல வந்து அமுதம் பொழியிறோமா அதெல்லாமே அந்த எத்தனை காம்பினேஷன்ல வரக்கூடியது தான். ஓகே, ஆனா எல்லாமே அந்த காம்பினேஷன் தான், 7 ஸ்வரங்களுக்குள்ளேயே அந்த வரக்கூடிய காம்பினேஷன் தான். ஸோ எல்லாமே இறைவனுடைய படைப்பு. அவர் இல்லாம நாம் இது செய்யவே முடியாது. நமக்கு மறதியும் அவர் தான் கொடுக்கிறார், நினைவும் அவர் தான் கொடுக்கிறார். இதையும் நாம 15வது ஸ்லோகத்துல 15வது அத்தியாயத்துல படிக்கிறோம். அவரே சொல்றார். அதுக்கு மேல ஆத்தென்டிகேஷன் வேற என்ன வேணும் நமக்கு? Hare Krishna Mataji, can I say? Hare Krishna Mataji. மாதாஜி சொல்லுங்க. சொல்லாமா நான் வந்து ஆத்மா அப்படின்றது கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ ஆத்மா இஸ் சோர்ஸ் ஆஃப் லைஃப். இட் இஸ் ஜஸ்ட் லைக் எ பேட்டரி நம்ம உடம்புல இருக்கிற இது ஒரு வாட்ச்லயோ இல்லை எதுலையாவது கம்ப்யூட்டர்லயோ இருக்கிற வரைக்கும் அது இயங்கும். இந்த பேட்டரி எடுத்தாச்சு அப்படின்னா அது இயங்காது. ஸோ அதுதான் இட் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன், இட் கனெக்ட்ஸ் தி பாடி அண்ட் த மைண்ட். ஸோ அதை வந்து இயக்கிறதே வந்து இந்த ஆத்மா தான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதான் பிரபுபாதர் கூட வந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து கேட்டுட்டு இருந்தார், ஹவு டு யூ நோ, ஹி டிடன்ட் பிலீவ் அந்த இதெல்லாம் ஆத்மா அதெல்லாம் பிலீவ் பண்ணல. ஸோ ஹவு டு யூ நோ தட் த லைஃப் இஸ் திஸ் பர்சன் இஸ் டெட், ஹவு டு யூ நோ அப்படின்னு கேட்டபோது தான் அவர் வந்து சொன்னாரு, இந்த இதயம் வந்து நின்றுபடுத்து, அதாவது ஹார்ட் பீட் நின்றுபடுத்து அப்படின்னா அவர் இறந்துட்டாரு அப்படின்ட்டார். ஸோ வேர் இஸ் த லைஃப் ஃபோர் ஸ்டேயிங் அப்படின்ட்டு வந்து கேட்டாரு. ஸோ அவர் உடனே வந்து கன்க்ளூட் பண்ணாரு இந்த மாதிரி ஹார்ட். ஸோ ஹார்ட் தான் வந்து இயங்க வைக்கிறது ஹோல் பாடியை அப்படின்னும் போது, ஸோ ஃப்ரம் தேர் இட் கோஸ் ஆஃப். ஸோ ஹவு டு யூ நோ தட் கோஸ் ஆஃப் அப்படின்ட்டு வந்து பிரபுபாதர் வந்து கேட்டபோது, ஸோ வி டோன்ட் நோ ஹவு இட் கோஸ்,
பட் லைஃப் இஸ் தி எண்ட் ஆஃப் த பர்சன் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் வந்து இந்த கிரில்லியன் போட்டோகிராஃபி வச்சு அவர் வந்து வேர் டஸ் திஸ் ஆத்மா கோ அப்படின்றதெல்லாம் வந்து இது பண்ணாங்க. பட் தே ஆர் நாட் ஏபிள் டு ஃபைண்ட் அவுட் வேர் இட் கோஸ் அப்படின்லாம். தே கேன் ஃபைண்ட் அவுட் தட் இட் எஸ்கேப்ஸ் ஃப்ரம் த பாடி அப்படின்றது மாத்திரம் பார்த்தாரு அப்படின்றது சொல்றாங்க. அதுதான். தேங்க்யூ மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. இந்த 7th month வரக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் எப்படி வருதுன்றதும் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ தட் இஸ் த இறைவனுடைய சிருஷ்டி. அது நாம வந்து அதெல்லாம் அலசி ஆளாய முடியவே முடியாது. ஆனா தன்னுணர்வு பாதையில இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அது தெரியும். ஆனா அவங்களுடைய லெவல்ல இருந்து நாம அதை வெளிப்படுத்தினாங்கன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா? நாம எல்லாமே இந்த பிரத்யட்சமா நம்ம கண்ணால பாக்குறது, நம்முடைய அனுமானத்துக்கு வரது இல்லையா? நம்ம இன்டெலிஜென்ட் நினைச்சிட்டு நம்ம அனுமானம் இல்லையா? இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்றோம் இல்லையா? அதை கொண்டு மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனா சப்த பிரமாணத்தின் மூலியமாக நம்ம செயல்பட்டு நம்ம அதை உணர்தலுக்கான அந்த பாதையை எடுத்துட்டு போனா கண்டிப்பா, இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஏன் பிரபுபாதர் கண்டிப்பா தெரியும். he knows that. but what to reveal, what not to reveal என்றது that is the thing. everything you cannot reveal here இல்லையா? சில அவங்க எல்லாமே தத்துவதர்ஷிகள், அவங்க எல்லாம் உண்மையை கண்டவர்கள். அந்த ஜீவன் எவ்வாறு வருகிறது, மேக்சிமம் எஸ் கிவன், நமக்கு எல்லாமே நிறையவே கொடுத்திருக்காரு இந்த பர்பஸ்ல எல்லாமே. இதை கொண்டே நாம வந்து பக்தி பண்ணும்போது நம்மளால உணர்றதுக்கான ஒரு சிறிய பாதை நமக்கு உண்டு. ஆனா நாம் அதை பிரயத்னிக்கிறது கிடையாது இல்லையா? அதையும் நம்ம அரையும் குறையுமா தான் பண்றோம். ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள்ல நாம பக்தி பண்றது கிடையாது. ஸோ இந்த உணர்வின் மூலியமாக தான் அது ஆத்மா என்பதை நாம உணர்கின்றோம். ஏன்னா இந்த மரணிக்கும் பொழுது இந்த உணர்வு இல்லை என்பது மட்டும் தான் நாம டிக்ளரேஷன். டெத் என்ற டிக்ளரேஷன் எப்ப சொல்றோம்? இந்த உணர்வு நீங்கிய பிறகு. அதுதான் இந்த 5 விதமான வாயுக்கள் தான் மிதந்துன்னு இருக்கு இல்லையா? இப்ப உதான வாயு இடுப்பு இல்லையா? பிராணா பாத்தீங்கன்னாக்கா மேல் பக்கம் இல்லையா? இப்படி ஒரு ஒரு அதாவது பாத்தீங்கன்னா இந்த உடல் முழுவதுமே இந்த 5 வாயுக்கள் வந்து ஒரு ஒரு பாகத்துல வந்து செயல்படுது. உடல் முழுவதுமே செயல்படக்கூடிய வாயுவும் வந்து ஒன்று உண்டு. அதனால அது கம்யூனிகேஷன் இல்லையா? நமக்கு அந்த உணர்வு என்பது இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கு. அதாவது 10,000 ஒரு பகுதி இருக்கக்கூடிய தலைமுனியினுடைய டிப் இல்லையா? இது ஸ்வேதேஸ்வர உபனிஷத், கதா உபனிஷத். ஐ திங்க் 2 உபனிஷத்துலயுமே இந்த ரெஃபரன்சஸ் உண்டு என்று ஐ திங்க் பர்பஸ்ல சொல்லியிருக்காரு பிரபுபாதர். ஸோ இந்த ஆத்மாவுடைய அளவே அத்துணூண்டு ஆத்மா நம்ம கண்ணாலே பார்க்க முடியாது இல்லையா? ஆனா அந்த ஆத்மா இந்த ஹிருதயத்துல இருக்கிறது, குடிக்கொள்கின்றது என்பதையுமே அந்த வேத சாஸ்திரங்கள் சொல்றது. சோ வேதங்கள் எல்லாம் மனிதர்களால் இயற்றப்பட்டதோ கிடையாது இல்லையா? பௌரேஷம் இல்லையா? இறைவனால படைக்கப்பட்டது. ஸோ இறைவனை நாம நம்புகின்றோம் இல்லையா? ஸோ அவருடைய படைப்பும் வந்து அதுக்கு மேல ஆத்தென்டிகேஷன் நமக்கு தேவையே கிடையாது. நமக்கு தான் ஆத்தென்டிகேஷன். நாம் இப்ப ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றோம்னா அதுக்கு ஆத்தென்டிசிட்டி இருக்கணும். இப்ப ஒரு டீச்சர் உட்காந்துட்டு இங்க வந்து ஒரு பிலாசபி சொல்றாங்கன்னா அவங்களுடைய தத்துவத்தை வந்து சொன்னா யாரும் அது ஒரு நாள் கேட்பாங்க, 3வது நாள் கிளம்பி போயிடுவாங்க, எந்த ஆடியன்ஸுமே நிக்க மாட்டாங்க. ஆனா அதுவே வந்து ஆத்தென்டிசிட்டி இல்லையா? இறைவனிடத்துல பரம்பராரிலிருந்து வந்ததுன்னா அதை நம்ம கேட்கறதுக்கு நாம கண்டிப்பா செவி சாய்ப்போம். பிகாஸ் அவங்க எல்லாமே உண்மையை கண்டவர்கள், அதனால எடுத்துரைச்சிருக்காங்க. அதை நாம வந்து ஏற்றுக்கொள்ள அதாவது ஸ்ரத்தையோட நாம என்ன பண்றோம்? ஏற்றுக்கொள்ளணும். ஆனா அதை நம்புறதுக்கான அந்த வாய்ப்பு நமக்கு எப்படி வருது? நம்ம மனசு பக்தி செயல்ல ஈடுபடும் பொழுதுதான் அந்த நம்பிக்கையே வரும். பக்தி செயல்ல நாம் ஈடுபடலைன்னா அந்த நம்பிக்கை வந்து நமக்கு ஸ்திரத்தன்மை கொடுக்காது. இஃப் யூ ஆர் நாட் பர்ஃபார்மிங் டிவோஷனல் சர்வீஸ், கண்டிப்பா அந்த தெய்வீக செய்திகள் எல்லாமே நம்ம மனசுல வந்து நம்பிக்கையோட வந்து நமக்கு நிறுத்தி கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. அதனால்தான் நீங்க எல்லாருமே சேவை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். எதையுமே சேவையாக செய்ய வேண்டும். அதுல நம்முடைய சுயபுலனுக்காக செய்யவே கூடாது. இது நான் செய்தா எனக்கு இது இந்த பிராப்தம் கிட்டும், இது நான் செய்தா இந்த பக்தி செய்தா எனக்கு இது நல்லது கிடைக்கும், தேவையே கிடையாது. நோ நீட் டு. இது சொன்னாங்களா செய்யுங்க, அவ்வளவுதான். ஆனா இதெல்லாம் பலன் கிடைக்கும் என்பதை வந்து வேத சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா அந்த பலனை அடைவதற்காக நாம வந்து கொண்டு புரியக்கூடாது. அது அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தை கொண்டு செய்யக்கூடிய பக்தி வந்து நம்மளை கட்டுண்ட நிலையில தான் வைக்கும்.
அந்த பலனுக்காக நம்ம புண்ணியங்களை சேர்த்து அனுபவித்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வர வேண்டிய நிலைக்கு தள்ளிடும். அதனால்தான் பலன்களை தேடி நாம திரை தொண்டு செய்யக்கூடாது. அந்த இடைப்பட்ட காலம் இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போகும் பொழுது எல்லா பாடியுமே ஒண்ணுதான் இல்லையா? ஸோ எவ்வளவு பெரிய மனிதராவுடைய பாடியா இருந்தாலும் சரி, ஒரு இழிவான சண்டால நிலையில இருக்கிறனுடைய பாடியுமே டெட் பாடி தான். அதுக்கு எந்த வேல்யூமே கிடையாது. ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த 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 உடலுக்கே வந்து வேல்யூ இல்லையா? அவன் ஆற்றக்கூடிய கர்மங்கள், அவன் செய்யக்கூடிய செயல்பாடுகள், அதனால் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், இதை கொண்டுதான் ஒரு மனிதன் நல்லவன், ஒரு மனிதன் தீயவன் இல்லையா? இப்போ எத்தனை பேர் நம்ம எல்லாருமே இந்த இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த குளோபல் வார்ல நிறைய பேர் வந்து ஒரு தேசத்துக்கே வந்து பொலிட்டிக்கல் இதெல்லாமே வந்து அப்படியே அப் அண்ட் டவுன் டர்மாயில் மாதிரி போயின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி டர்மாயில் இது என்ன நோக்கம் சொல்லுங்க? எல்லாமே பௌதிக லாபத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? ஒரு வாழ்க்கையினுடைய பேசிக் லெவலுக்கே வந்து ஹிட் ஆகக்கூடிய நிலையில வந்து செய்துட்டு இருக்காங்க. இப்ப நீ நேபாள் எடுத்துக்கோங்க, இட் இஸ் டோட்டலி அப்படியே அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இதுக்கு பின்னாடி சம் பர்சனல் மோட்டிவ்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி செயல்கள் அந்த வந்து நமக்கு அந்த பௌதிக லாபத்தை அடையக்கூடிய செயல்கள் வந்து நம்மள பாவக்கர்மங்களுக்கு தான் நம்மள வந்து இழுத்து செல்லும். அப்படிப்பட்ட ஆத்மா என்ன ஆகும் சொல்லுங்க? இட் வில் கெட் டீக்ரேடட் ஆக்சுவலி இல்லையா? இட் வில் கெட் டீக்ரேடட். 100% நம்ம சாஸ்திரத்திலே படிக்கிறோம். நம்முடைய சுய லாபத்திற்காக ஆற்றக்கூடிய எந்த ஒரு பௌதிக செயலுமே நம்மள வந்து அடுத்த ஜென்மத்துல மனிதனாக பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் நமக்கு கிடைக்காது. ஈவன் இன் 3rd சாப்டர் பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? 3 விதமான நிலைகளை படிக்கிறோம். 3rd சாப்டர் தான் நினைக்கிறேன் இல்லையா? அதாவது அடர்ந்த அஜ்ஞானத்திலிருந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவங்கள அது வந்து எதற்கு லெஸ்ஸர் கான்சியஸ் லிவிங் என்டிட்டிஸா மரம் செடி கொடிகளாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு. மாடரேட்டா இருக்கிறவங்க அட்லீஸ்ட் விலங்குகளாக பிறப்பாங்க. லெஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவறுகள் இழைத்து இல்லையா? ரொம்ப ஹையர் கான்சியஸோட செய்தாலும் சில தவறுகள் செய்யறோம், அவங்க அட்லீஸ்ட் மீண்டும் மனிதனாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? கண்ணாடியினுடைய தூசி போல இல்லையா? அதெல்லாம் படிச்சோமா? அடுத்து வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? தாயினுடைய கருவுல இருக்கக்கூடிய குழந்தை ஃபுல் அஜ்ஞானம் இல்லையா? அது வந்து மரச்செடி கொடிகளுக்கு இல்லையா? ஸோ கண்ணாடி தூசு, அதுக்கப்புறம் வந்து புகை இல்லையா? நெருப்பில் இருக்கக்கூடிய சிறு புகை. ஸோ அது வந்து நம்மளுடைய மனித இனத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதனால அட்லீஸ்ட் நமக்கு அந்த லைஃபாவது நமக்கு கிடைக்கும். ஆனா வெறுமனே நம்முடைய பௌதீக லாபத்திற்காக அதனாலதான் நம்மள நிவர்த்தி மார்க்கத்திற்கு போகணும்னு சொல்றது வந்து சொல்றதுக்கான காரணமே அதுதான். ஏன்னா பௌதீக ஆசைகளுக்கு அளவே கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து அதுக்காக ஏங்கின்றே தான் இருப்போம். பௌதீக ஆசைகள் அது என்னைக்குமே ஃபுல் ஸ்டாப் வரவே வராது. ஸோ நாம வி ஷுட் ஹாவ் அ டெஃபினேட் இந்த மாதிரியான நிலை என்பது இதெல்லாம் வேத சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லப்படும் பொழுது நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு நம்மளே வந்து தயார்படுத்திக்கணும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். மீண்டும் மீண்டும் நாயாவோ இல்ல வந்து அதாவது பன்றியாவோ பேராசைக்கு வந்து அந்த மாதிரியான விலங்குகள் தான் வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தான் தள்ளப்படுவார்கள். ஸோ பேராசை என்பது நல்லதே கிடையாது. ஆசைக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் வச்சுக்கணும். நம்ம எப்பவுமே எதை ஆசைப்படணும் அப்படிங்கிறது அப்புறமா எதை ஆசையே படக்கூடாது என்பதையுமே நாம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதையுமே பௌதீக நோக்கத்தை கொண்டு ஆசைகளை நாம் வளர்த்து கொண்டால் நாம மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம ஏற்படுத்திக்கிறோம். ஆன்மீக தளத்துக்கு நாம் அதை மடைமாற்றிக் கொள்ளும் பொழுது நாம பக்குவத்திற்கான பாதையில செல்கின்றோம். அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, உணர்வு என்ற நிலையிலிருந்து தான் வந்து நாம இந்த ஜீவன் இருக்கின்றான் இல்லையா? எந்த சாப்டர்ல வருது அது? சேத்ரக்னம், அது 13th சாப்டர் தான் நம்ம படிக்கணும். ரீட் 13th சாப்டர் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நித்தியமானவன் தான் அந்த ஆத்மா இல்லையா? நித்தியமான ஒன்று, பின்ன பகுதி தான் வந்து ஆத்மா. சோ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. பகவான்கிட்ட நாம எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. வேண்டத்தக்கது அறிவோய், நமக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டத்தக்கது தருவோய் நீ. நீயே எனக்கு எப்போ வேணுமோ அதை கொடுத்து வைப்போமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு சந்தேகம் மாதாஜி. மாதாஜி மொத்தம் 84 லட்சம் ஜீவராசிகள்.
அதுல 4 லட்சம் மனுஷ பிறவிகள்னு சொல்றாங்க மாதாஜி. அது எப்படி மாதாஜி 4 லட்சம்? எப்படி 4 லட்சம்? எனக்கு புரியல மாதாஜி. அதாவது வெவ்வேறு பிறவிகள் மாதாஜி, வெவ்வேறு உலகங்கள்ல இருக்கக்கூடியவங்க இந்த 4 லட்சம் என்பது. ஓகே, அது உங்களுக்கு நான் இன்னொரு வாட்டி சொல்றேன் நானு. ஏன்னா இப்ப டாபிக் இங்க டைவர்ட் ஆயிடும். அதனால ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நீர்வாழ் பிராணிகள் இல்லையா, அந்த மாதிரி இந்த தாவரங்கள் இப்படி வரும்பொழுது மனிதர்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 lakhs டைப்ஸ் அப்படின்னும் பொழுது அதுல கந்தர்வர்கள் இவங்க எல்லாருமே, தேவர்கள் கூட அதுல இன்க்ளூசிவ். அவங்க எல்லாருமே வருவாங்க. உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, இப்போதைக்கு இது கேட்டகரி அப்படின்னு. தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த புவி வாழ்க்கையிலே நீங்க பாத்தீங்கன்னா கூட பரத கண்டத்துல இருக்க, எஸ்பெஷலி இப்ப நம்ம நார்த் சைடு எடுத்துக்கோங்களேன், அவங்களுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரே டிஃப்ரெண்டா, சவுத்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரே டிஃப்ரெண்ட். இப்ப ஜப்பான் எடுத்துக்கோங்க, சைனா எடுத்துக்கோங்க, கொரியா எடுத்துக்கோங்க இல்லையா, அதே மாதிரி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கோங்க. யூ கேன் see that டிஃப்ரெண்ட் பாடி ஸ்ட்ரக்சர்ஸ் இல்லையா. ஸோ அந்த அந்த ஒரு பூமியில அவங்க அந்த மாதிரியான பிறவிகள், ஆனா மனிதர்கள் தான் இல்லையா. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்டா இருக்குது. 4 லட்சம் என்பது அப்படிப்பட்ட ஒரு விதம் தான். ஈவன் தேவர்கள் ஆல்சோ வில் கம் அண்டர் த கேட்டகரி ஆக்சுவலி. ஓகே, ஸோ தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. இது வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நம்ம நல்ல ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணும்பொழுது, நம்ம இந்த உடலை விட்டு போகும் பொழுது தேவ உலகத்துல பிறந்தோம்னா நாம தேவர்கள் ஆகின்றோம். டிஃபரெண்ட் கந்தர்வர்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆக்சுவலி நம்ம பார்க்கலாம். ஸோ ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஆத்மா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகிறதுக்கு நடுவுல எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, எந்த செயலும் இருக்காது. அதனால வந்து இன்னொரு உடலுக்கு செல்லும் பொழுதுதான் அந்த பரமாத்மா அவங்க அதுக்குள்ள தங்கும் பொழுது பரமாத்மா வந்து அவங்கள வந்து இயக்குறார் அப்படிங்கிறதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இடைப்பட்ட காலத்துல எந்த முன்னேற்றமும் இருக்காது. அதனால அப்ப இன்னொன்னு கூட நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்போ ஆத்மாவோட பரமாத்மா எப்பவுமே இருந்துட்டு இருந்தா அவரும் நரகத்துக்கு வருவார் இல்லையா. நாம செய்த பாவத்துக்கு பகவான் ஏன் தண்டனை வாங்குவாரா என்ன இல்லையா. இதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ தண்டனை அனுபவிக்கிறது நாம மட்டும்தான். இந்த ஸ்தூல உடல் போய் சூக்ஷ்ம உடல் தான் நிறையவே அனுபவிக்கும். ஆன்மா மறைத்திருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல், அதாவது இப்போ ஒருத்தர் வந்து மர்டர் பண்ணாங்கனாக்கா இங்க அவங்க மரண தண்டனை அனுபவிக்கலன்னா கண்டிப்பா நரக உலகத்துல வந்து அவங்க மரண தண்டனை அனுபவிப்பாங்க. அதுவும் நிறைய வாட்டி. அது வந்து ஒரு மாதிரி இல்யூஷன் மாதிரி இருக்கும். சூக்ஷ்மம் என்பது நம்ம கண்ணுக்கு புலப்படாதது இல்லையா. அது போல நம்முடைய தண்டனையுமே வந்து நம்ம எத்தனை வாட்டி நம்மள வந்து இது பண்ணாலுமே அந்த உடல் மட்டும் நமக்கு அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு அந்த மாயையினுடைய இதுல இருந்து இருக்கும். அப்படிதான் வந்து தண்டனை அனுபவிக்கிறது என்பது சொல்லப்படுகிறது. இது கருட புராணத்திலயுமே வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறாங்க. ஒரு நரக உலகங்களுமே வந்து நம்ம இப்போ பகவதன்லயே நம்ம வந்து 5th cantoல படிப்போம். கடைசி நரக லாஸ்ட் சாப்டர் வந்து ஹெல்லிஷ் பிளானட்ஸ், எந்த மாதிரியான தவறுக்கு எந்த மாதிரி நரக உலகம் அப்படிங்கிறது. இந்த 4 ரெகுலேஷன்ஸ்லயே பாத்தீங்கன்னா கூட மீட் ஈட்டிங் இல்லையா, அதுக்கான நரக உலகம், அதாவது கொல்றது, விலங்குகளை கொல்றது அதுக்கான இது. அடுத்து வந்து தகாத உறவு, இதெல்லாமே வந்து அதுக்கான, அதாவது அக்னியை வந்து எம்பாரஸ் பண்ற மாதிரி இல்லையா. ஸோ இங்கே நம்ம செய்யக்கூடிய தகாத உறவு வந்து எப்படி இருக்கும்னாக்கா, அதாவது நரக உலகத்துக்கு போய் அக்னியை வந்து நாம வந்து அந்த செயல்ல ஈடுபடுற மாதிரி ஒரு இதெல்லாமே உண்டு சொல்லப்பட்டிருக்கு அந்த நரக உலகத்துல வந்து. இட்ஸ் வெரி வெரி டஃப் பனிஷ்மெண்ட். நமக்கு அந்த ஃபீலிங் இருக்கும்னு நினைக்கிறேன். சூக்ஷ்மம் எப்பொழுதுமே உணர்வு தானே. அந்த சூக்ஷ்மம்ல வந்து நாம அதை அந்த வலியும் வேதனையுமே நம்ம அனுபவிப்போம்ன்றதுதான் சொல்லப்படுகிறது. ஓகே, அந்த பாவங்களை எல்லாம் கழித்த பிறகு மீண்டும் வந்து நாம ஏதாவது புண்ணியம் செய்திருந்தா மனிதனாக பிறப்போம். இல்லைன்னா எது லெஃப்ட் ஆயிருக்கோ அதுக்கேத்த மாதிரி ஒரு உடலை வந்து நாம பெறப்போகின்றோம். எந்த உடலை பெறுவோன்றது வந்து நமக்கு தெரியாது. லல்லி கண்ணன் மாதாஜி, நேத்து நீங்க ஏதோ டவுட் கேட்டீங்க இல்லையா, கேட்கணும் நீங்க, யூ கேன் ஆஸ்க் நவ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இப்ப நம்ம ஏதாவது டிசைட் பண்ணணும்னா அதை மனம் கொண்டா இல்ல புத்தி கொண்டு நம்ம அதை முடிவு பண்ணணுமா மாதாஜி? புத்தி கொண்டு பண்ணணும் மாதாஜி. ஆனா நம்ம எப்பவுமே மனசு கொண்டுதான் பண்ணணும். தட்ஸ் வேர் வி டூ மிஸ்டேக்ஸ். ஏன்னா மனசு எப்பவுமே ஆனந்தத்தை, இந்த இங்க இருக்கக்கூடிய உலகத்துல ஆனந்தத்தை வந்து எப்பவுமே என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கும். ஓகே, புத்தி வந்து எப்பவுமே நல் பாதையை தான் கொடுக்கும். ஆனா புத்தி சொல்ற மாதிரி மனசு கேட்காது. மனசு வந்து என்ன பண்ணும், புத்தியை வந்து அடிமைப்படுத்தும். இப்போ பக்தியே வந்து எப்படி, நாம இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தான் பக்தி பண்றோம்.
மனசு சில சமயத்துல அதுக்கு ஒத்துழைக்காது அப்படின்னா புலன்கள் ஒத்துழைக்காது, எல்லாமே இருக்கும். நிறைய தடை கற்கள் எல்லாம் வருது இல்லையா? அதெல்லாம் காரணம் என்ன? நம்ம மனசனுடைய ஒத்துழையாமை தான். ஓகே. ஆனா இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து சொல்லிச்சுனாக்கா யுக்த வைராகியத்துல, அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ஒரு ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் வந்து மனசு வந்து அடிபணிந்து விடும். ஆனா மனசு சொல்லபடி நம்ம கேட்கவே கூடாது. புத்தி சொல்றபடி தான் நம்ம கேட்கணும். ஸோ தட்ஸ் வாட். ஆனா உல்டா தான் நம்ம எல்லாருமே இங்க செயல்படுறோம். ஏன்னா மனசு தான் 3 குணங்களோட ஐக்கியமா இருக்கு. புத்தி வந்து 3 குணங்களோட தொடர்பு கிடையாது இல்லையா? ஸோ த மைண்ட் இஸ் ஆல்வேஸ் அட்டாச் டு தி பவுண்ட் டு த 3 மோட்ஸ் இல்லையா? இந்த மனசு வந்து சில சமயத்துல சத்துவமாக செயல்படும், சில சமயத்துல ரஜோவாக செயல்படும், சில சமயத்துல தமசிக் இயல்புல செயல்படும் இல்லையா? அப்போ புத்தியே என்ன பண்ணும்? அதே இதுல போயிட்டு இப்ப மனசு டாமினன்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், புத்தி ஒண்ணுமே செயல்படலைன்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த மனசுக்கு பட்ஜ் ஆயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம். அத கர்மங்களை வந்து கர்ம பலன்களுக்கு நம்மளை பந்தப்படுத்தி விடும் நம்முடைய செயல்கள் எல்லாமே. அதான் வி ஷுட் ஆல்வேஸ் வின் ஓவர். ஸோ மனசை எதுக்கு கட்டுப்படுத்தணும்னாக்கா புத்தி நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம கொடுக்கறதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து செயல்படணும். ஸோ புத்தி வந்து ரைட்டா தான் சொல்லும், ஆனா அதை வந்து நம்ம மனசு தான் கேட்கணும். மாதாஜி வேற ஏதாவது டவுட் இருக்கா மாதாஜி? இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அதனாலதான் நம்ம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில மனதை எடுத்து செல்லும் பொழுது புத்தி எல்லாமே வந்து அழகா வந்து செயல்படும். புத்தியை வந்து நம்ம அடிமையாக்கி விடக்கூடாது மனசு. ஓகே. அடிமையாக்கினா அதுவும் அந்த குணாதிசயத்துக்கு, ஏன்னா ஆல்ரெடி மனசு வந்து ஒரு குணாதிசயத்துக்கு அடிமை ஆயிருக்கும் இல்லையா? சோ புத்தி வந்து மனசுக்கு அடிமை ஆயிட்டா அதுவும் அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுக்கும். இதை நீங்க பிராக்டிக்கலா யோசிக்கணும்னா, ஒருத்தர் சத்வத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரஜோ தமசிக்கு வந்து நம்மளால இதை எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. ஏன்னா நன்மை தீமைகளை வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாது யாரால, தமசிக் இயல்புகளை. ஏன்னா அவங்களுக்கே தவறு இழைச்சுக்குவாங்க. ரஜோ குணத்துல வந்து மனது வந்து அடங்காத நிலையில இருக்கும். அதனால வந்து அதுலயுமே நாம இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனா சத்வம் அப்படி கிடையாது இல்லையா? சத்வம் வந்து கேட்கும், மனசு வந்து சொல்லப்படி கேட்கும். ஸோ இந்த சத்வம் என்ன பண்ணணும்னாக்கா சொல்ல வந்தேன் இல்லையா உங்களுக்கு, எங்க ஸ்டார்ட் பண்ண நானு? சத்வம் குணாதிசயம் இல்லையா நான் சொல்ல வந்தது? மனம் புத்திய பத்தி பேசிட்டு இருக்கோங்க மாதாஜி. நான் ஏதோ ஒரு வேர்ட்ஸ் மனம் வந்து முக்குணத்தால ஆனது, இன்டெலிஜென்ஸ் வந்து கரெக்டா நம்மள ரூல் பண்ணும். கரெக்ட். அது சத்வத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா we will be able to discriminate மாதாஜி. ஸோ அப்போ உள்ளுக்குள்ளது நமக்கு வந்து ஒரு விஷயம் அதுதான் சொல்ல வந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு இருக்கு, ஓகே. ஆனா இங்கேயும் ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு உங்களுக்கு. இங்க வந்து ஒரு சேவை இருக்கு, அந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபேமிலி கெட் டுகெதர்லயோ ஏதோ ஒன்று நம்ம வந்து போய் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எமர்ஜென்சி. அது ஒரு இருக்குது, ஆனா அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை. ஆனா நம்ம போனா எல்லாரோடையுமே பேசலாம், ஆனந்தமா இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு மனசு. ஓகே. இங்க ஒரு சேவை இருக்கு. இப்போ வந்து நீங்க அதிகமா பக்தி செலுத்திட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுது உங்களுக்கு, யூ ஆர் அக்கஸ்டம்டு டு த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? அப்போ உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் நீங்க எதுக்கு போவீங்க? யூ வில் கோ டு த டிவோஷனல் சர்வீஸ். ஆனா அங்கேயுமே வந்து நம்ம நிறைய நாள் பார்க்க முடியாதவங்க எல்லாருமே வராங்களே, ஒரு நாள் நம்ம டிவோஷனல் சர்வீஸை விட்டுட்டு அங்க போலாமே அப்படிங்கிற அந்த மனசு வந்து சொல்லும். மனசு சொல்லுமா சொல்லாதா? கண்டிப்பா சொல்லும். ஆனா இங்க இது வந்து நம்மளுடைய கடமையும் கூட. இங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில இருக்கும்ன்றத வந்து தெரிஞ்சப்ப நாம என்ன பண்ணுவோம், இதே ஒரு சத்துவமா இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா அவங்க வந்து இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியில அங்க போய் கலந்துக்கலாமே அப்படின்னு ஒரு மனசு வரும். ஆனா அதே வந்து ரஜோவா இருந்தா என்ன ஆகும், டாமினேட் பண்ணி இந்த சேவையை வச்சுட்டு அதுல போய் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பார்த்துக்கலாம் இல்லையா? ரஜோ தமசிக்ல வந்து அவங்க எதையுமே யோசிக்க கூட மாட்டாங்க. they will fall down. அவங்களுக்கே அவங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய புலன்கள் திருப்திக்காக மட்டும்தான் அவங்க செயல்படுவாங்க. ஸோ அங்க தமஸ் குணம் வந்து இந்த 2 குணங்களையும் தோற்கடிச்சிட்டு டாமினண்டா நிற்கும். புத்தியும் அதே மாதிரி வேலை செய்யும், ஆவித்தியில தான் வேலை செய்யும். ஸோ அவங்களுக்கு எது நன்மை எது தீமைன்னு தெரியாது, இது வந்து பக்தி தொண்டானும் தெரியாது, அந்த அளவுக்கு டிஸ்கிரிமினேஷன் கூட பண்ண மாட்டாங்க. ஓகே. திஸ் ஹவு வி ஹேவ் டு ஆல்வேஸ் மைண்ட் இஸ் டோட்டலி, தட் இஸ்
என்னது என்ன சொல்லுவாங்க, என்காப்சுலேட்டட் ஆர் இந்த 3 குணங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனசு வந்து அடங்கி இருக்கும். அதனாலதான் அது இட்ஸ் நாட் ஈஸி. இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய இந்த ஆற்றலை வந்து வெல்லுவது அவ்வளவு ஈஸி கிடையாது. வெல்லுவதற்கரியது அப்படின்னு சொல்லுவாங்க. பௌதீக ஆற்றலே வெல்லுவதற்கரியதுன்னாக்கா பகவானுடைய அந்தரங்க சக்தி எப்படிப்பட்டதுன்னு நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஸோ பக்தி தொண்டு பண்ண பண்ண யுக்த வைராகியத்தை நம்ம வளர்த்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதீக ஆற்றலை வந்து நம்மளால ஒரு கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு முடியும். பக்தி தொண்டு மட்டும்தான் நம்மளால வந்து செய்ய முடியும். அதையுமே நாம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சோம்னாக்கா அல்டிமேட்லி வில் ஃபால் டவுன். இறைவனால நமக்கு இந்த பாதை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆல் கிரெடிட் யூ ஷுட் கிவ் டு த காட். அந்த பாவத்தை வந்து நம்ம எடுத்துட்டு போவோம். எப்ப கிரெடிட் நான் செய்தேன்ற அந்த ஒரு பாவத்தை எடுத்துட்டு வருமோ ஆட்டோமேட்டிக்கலி அப்ப நாம என்ன ஆகும், கீழே தவறி விழுந்துரும். ஏன்னா the load will be on our head only. அதுதான் அகங்காரம். ஓகே, இறைவனுடைய திருவடிகள்ல வந்து நாம செய்த நற்காரியங்கள் பக்தி எல்லாமே அவருடைய கிருபையால் இது செய்யப்பட்டது. நீங்க when you see the glorification, யாராவது குளோரிஃபை பண்ணுவாங்க, ஒரு சீனியர் டிவோட்டியோ இல்ல வந்து ஒரு மகாராஜா வந்து குளோரிஃபை பண்ணும் பொழுது அந்த குளோரிஃபை பண்ணக்கூடிய அந்த பக்தர் வந்து தன்னுடைய நிலை எவ்வளவு தாழ்ந்தது என்பதை வந்து எடுத்துரைச்சிருப்பார். இதை நீங்க கண்டிப்பா கேட்கணும். அதுதான் உண்மையான நிலையும் கூட. அவர் தன்னை வந்து தாழ்த்திக்கல. தட் இஸ் த ட்ரூத். நம்ம ஒண்ணுமே கிடையாது என்பதை தான் அவர் யதார்த்தமா சொல்றார். we are very much dependent on every moment. ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனுடைய கருணைக்கும் குரு பரம்பரானுடைய கருணைக்காகவே நாம காத்துருக்கோம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நம்ம வந்து மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு செயலிலுமே வந்து என்ன பண்ணுவோம், வில் ஸ்டார்ட் கிவிங் த கிரெடிட். அந்த இது எல்லாமே வந்து புகழாரங்கள் எல்லாமே இறைவனுக்கானது, பரம்பரைக்கானது என்று கொடுக்க ஆரம்பிப்போம். தட்ஸ் ஹவ் வி டெவலப் த ஹியூமிலிட்டி அண்ட் ஹம்பிள்னஸ். ஹம்பிள்னஸ் என்பது வார்த்தையில கிடையாது, செயலாற்றும் விதத்துல வர பணிவு என்பது நாம அதாவது வார்த்தைகள்ல மட்டும் நம்ம வந்து சொன்னா பணிவு வரவே வராது. இட் இஸ் நாட், அது செயற்கையாகவே நமக்கு தோன்றும். ஆரம்பத்துல நமக்கு அப்படி தோணும் இல்லையா? சோ நம்ம செய்யறது என்னவோ ஒரு ஆர்டிபிஷியலா இருக்கிற மாதிரி நமக்கே கூட தோணும் சில சமயத்துல. ஆனா சாஸ்திர விதிகள் பிரகாரம் இவ்வாறுதான் செயல்பட வேண்டும் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம அதை நம்ம பரிபாலிக்கிறதுக்கு நாம எடுத்துட்டு போகணும். அந்த பாதைக்கு நம்மளை எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஆரம்பத்துல வந்து ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் போக போக அந்த பணிவு எனக்கூடிய அந்த பாவம் வந்து நம்மளோட வந்து அமையப்பெறும். அப்புறம் நீங்க எந்த செயல் எடுத்தாலுமே நீங்க அந்த பணிவோடு செய்யக்கூடிய அந்த ஒரு பாவத்தை வளர்த்திருப்பீங்க. உங்களுடைய பாடி லாங்குவேஜ், உங்க ஸ்பீச் எல்லாமே அதுல வந்து அடங்கியிருக்கும். ஓகே, அப்போ அதனுடைய ரியாலிட்டி வந்து வெளியில வந்து கண்டிப்பா புரியும். இப்ப நம்ம ஸ்பீச் பண்றாங்கன்னா அதை கேட்கும் பொழுது அவங்க எந்த பாவத்தை கொண்டு ஸ்பீச் பண்றாங்கன்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவங்க எல்லாம் நான் தெரிஞ்சிருக்கேன்ற தோரணையில சொல்றாங்களா, இல்ல ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து இறைவனுடைய கருணைக்காக யாசித்துதான் அதை வந்து சொல்றாங்களா அப்படிங்கிற பாவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஒரு அசோசியேஷன்ல வரும் பொழுது இதை வந்து சுலபமாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ கிரெடிட் ஆல்வேஸ் கோஸ் டு த சுப்ரீம் இல்லையா? பரம்பராக்கும் கடவுளுக்கு தான் போறது. நம்ம எதுவுமே இங்க பண்றது கிடையாது. we are only நிமித்த மாத்திரம். ஓகே, and we don't have any rights to take the credit also. அந்த ஒரு இதை வந்து நாம வளர்த்துக்கணும். இப்படிப்பட்ட பாவத்தை நாம வளர்த்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பக்குவமா வந்து நிற்கும். ஸோ இந்த பாவத்தை நம்ம வளர்த்துக்கலன்னா நாம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே பக்குவம் இருக்காது, எல்லாமே வந்து குளறுபடிதான். ஓகே, ஸோ அப்போ நம்ம இந்த சுத்த சத்துவ விசுத்த அந்த நிலைக்கு நம்ம போறதுக்காக நம்மளால போக முடியும். ஸோ அதுதான் தத்துவ தர்ஷம் அப்படிங்கிற நிலை வந்து வருவது. ஸோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவம் வந்து வரும். நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே என்ன உண்மை, என்ன உண்மையிலேயே அங்க நிகழ்ந்துட்டு இருக்கு, எந்த அளவுக்கு அது வந்து இட்ஸ் இந்த இல்யூஷன்ல இருக்கு இல்லையா? ஒருத்தர் தவறே இழைத்தால் கூட அவங்கள வந்து நம்ம இவர் தவறு இழைத்துட்டாருன்றத வந்து நாம எப்படி சொல்லணும், சொல்ற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ மாதாஜி இந்த மாதிரி நடந்தது, ஸோ இதை நீங்க இப்படி அமைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே ஒழிய நீ தவறு பண்ண அப்படின்னு வந்து ஸ்ட்ரெயிட்டா அவங்க முகத்துல அடிக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம சொன்ன அந்த இது மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்குமே ஒழிய அவங்க மாற்றத்திற்கு வந்து எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பாவம் அவங்களுக்கு வரவே வராது. எஸ் மாதாஜி நம்மளை வந்து இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க, இதை இப்படி பண்ணா ரைட்டா இருக்கும்ன்றத சொன்னாங்கனாக்கா that's where you will go in the positive way.
அப்படி எடுத்துட்டு வரணும். ஆனா அதுக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுமே கேட்டுக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கணும் இல்லையா? ஸோ எப்பவுமே பிரவோச்சன் என்பது கேட்கக்கூடிய ஆடியன்ஸ் லெவலுக்கு நம்ம போகணும். நம்ம லெவல்ல இருந்து நம்ம பிரவோச்சன் பண்ணவே கூடாது. ஸோ அதனால பிரபுபாதர் பீங் எ பியோர் டிவோட்டி அவருடைய லெவல்ல இருந்து லெக்சர் பண்ணியிருந்தா நம்ம இந்த புக்கெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. He came to the மத்தியம பிளாட்ஃபார்ம் and then he has given all these things so that கனிஷ்ட அதிகாரியா இருக்கிறவங்களால கூட இதை படிச்சாக்க இந்த வியாக்கியானங்களை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ ப்ரீச்சிங் பண்றதும் சரி, கேட்கக்கூடிய திறனும் சரி, ரெண்டுமே வந்து எப்படி இருக்கணும்? டிசிப்ளின்டா இருக்கணும், ஒபீடியண்டா இருக்கணும், சப்மிசிவா இருக்கணும். ஸோ இந்த மூணுமே இருந்தா மட்டும்தான் தட் லெக்சர் வில் கோ இன் எ ரைட் வே. கேட்கக்கூடிய ஆடியன்ஸுக்குமே அந்த பெனிஃபிட் கிடைக்கும், சொல்லக்கூடிய நபருக்குமே வந்து பியூரிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா? அப்பதான் அவங்க பியூரிஃபை ஆனாதான் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுமே உண்மையா அமையப்பெறும். அதுதான் வந்து எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய அந்த பாவத்தை கொடுக்கும். ஸோ இங்க உண்மை இல்லை என்றால் இந்த லெக்சர் வந்து பொய்மையின் தரப்புல போகும்பொழுது காலப்போக்கில் வந்து இந்த லெக்சர் வந்து கண்டினியூ ஆகவே ஆகாது, கண்டிப்பா ஆகாது. ரியலைசேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் எ ப்ரீச்சர். அதனால்தான் அவங்க எதை சொல்றாங்களோ அதை வந்து அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். 100% ஃபாலோ பண்ணலன்னாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு முடியறதோ அந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து உண்மை என்பது பிரதிபலிக்கும். அந்த உண்மை என்பது பிரதிபலிக்கிறது எப்படின்னா ஆடியன்ஸுடைய கன்சிஸ்டன்சி வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால ஒன்னொன்னுமே இன்டர்லிங்க் கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால நம்ம வந்து எந்த ஒரு கிரெடிட்டுமே வந்து யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை நம்ம ரிசீவிங் பார்ட்டானா இருக்கலாம், இல்லை வந்து கொடுக்குற பார்ட்டானு இருக்கலாம். நான் ஒரு பெரிய செல்வந்தர், நான் 10 பேருக்கு தானம் கொடுக்குற நிலைமையில இருக்கிறேன்னா do I hold anything credit on that? இறைவனுடைய சித்தம் அது இல்லையா? இந்த தானத்தை கொடுக்கணும்ன்றது வந்து அதுவும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, அதையும் அவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். வெறும் இங்கிருந்து வாங்கி இப்படி கொடுக்க போறோம், அவ்வளவுதான் உண்மை. இதுல இடைப்பட்டதுல நமது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நான் தானம் கொடுத்ததால நான் கிரேட் அப்படின்ற அந்த பாவத்தையும் நம்ம வளர்த்துக்க கூடாது. ஸோ தானத்தை பெற்றதுனால வந்து அதுவும் கிரேட்னு நினைக்க கூடாது இல்லையா? வாங்குபவர்களும் நினைக்க கூடாது நான் ஏதோ சாதனை பண்ண அதனால எனக்கு அது கொடுத்தாங்க அப்படிங்கிறதையுமே நாம நினைக்க கூடாது. ஓகே, ஸோ நத்திங் இஸ் கிரேட் ஹியர், நோ ஆக்ஷன் இஸ் கிரேட் ஹியர். நம்ம பண்றது எல்லாம் இறைவன் சித்தம், அவ்வளவுதான். அதை நாம புரிஞ்சுண்டா அனைத்து புகழும் அவருக்கே என்பதை நாம சமர்ப்பிக்கலாம். அப்படிப்பட்ட பாவத்தை வளர்த்துக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம் எனக்கூடிய பாவமும் நம்ம இடத்துல இருந்து சொல்லும். ஐ மைன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா விட்டுறணும் நம்ம. ஓகே, அந்த 2 வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில வந்து ஆன வரைக்கும் அவாய்ட் பண்ணிடும். நீங்க எந்த ஒரு காமன் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், we should always represent as a we. I think one of the lectures I have heard that we means நாமளும் கிருஷ்ணரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உள்ளுக்குள்ள அவங்க 2 பேருமே இருக்காங்க இல்லையா? So we means the பரம்பரா also like that also they tell, because under their guidance we are doing இல்லையா? அவங்களுடைய வழி நடத்துதல தான் நாம் இந்த இடத்துல செயல்பட்டு இருக்கோம். செயல்பட வைக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான். தட்ஸ் இட். நான் செயல்படவில்லை, செயல்பட வைக்கிறோம், அவ்வளவுதான். we are actually made to do. okay, we are not the doer இல்லையா? கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம ஃபலேஷு கதாச்சனக மா கர்ம ஃபல ஹேதுபி மாதோ சங்கோஸ்துவ கர்மணி இல்லையா? ஸோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயலை செய்வதற்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? அதனால நான் தான் இந்த செயல்படுகின்றேன் என்றது எதுவுமே கிடையாது. அந்த பலன்களுக்கும் நாம விளையக்கூடாது, பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? 2.47 ஸ்லோகம் அடிச்சு நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும் இல்லையா? எவ்ரிதிங் இஸ் மேக்கிங் அஸ் டு டிஸ்போஸ். ஸோ நாம இங்கிலீஷ் ப்ராவர்ப் கூட அதுதான் சொல்லுது, we plan, that is we are planning, God only will dispose. If we think that we are the disposing person, then automatically நாம் என்ன ஆயிடுவோம்? அந்த கர்ம பலனுக்கு பந்தப்பட்டு விடுவோம். நான் செய்தேன், நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன் அப்படின்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நான் என்ன பண்ணும்? நம்மள ஸ்ட்ராங்கா நம்ம இந்த இடத்துல வர்றதுக்கான முடிச்ச வந்து போட்டு விட்டுரும். Okay, so don't take any credits. எல்லாருக்குமே இது எனக்கும் சேர்த்துதான். We don't have anything to take credit here. We have been here given the opportunity to do the service, அவ்வளவுதான். ஸோ அந்த வாய்ப்பை கொடுத்த பரம்பராவுக்கும் பகவானுக்கும் நாம் என்றைக்குமே நன்றி கடன்கள் பட்டிருக்கோம். அதனால ஆன வரைக்கும் நாம செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டை வந்து பக்தி கொண்டு செய்வோம், இறைவன் பாதங்கள்ல சமர்ப்பிப்போம். இது எல்லாம் அவருடைய சித்தம் இல்லையா? நாம வெறும் கருவியாக செயல்படுவதற்கு மட்டும் நாம தயாரா இருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ நான் இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த ஐ திங்க் வினித கேசி மாதாஜி வாசிங்க அடுத்தது. சாக்ஷா இது நான் படிச்சுட்டோமா? 41 சொல்லணும் இல்லையா? நான் சொல்லிட்டு 42 போகலாம். 41 தான் மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணணும். சொல்லணும் இல்ல, நான் சொல்றேன். பகவத் தோக்தேன குருணா ஹரிணா நிருபக விசுத்த ஞான தீபேன ஸ்புரதா விஸ்வதோ முகம். இவ்வழியில் மன்னர் மலையத்வஜன் நிறைவான ஞானம் எய்தினார். ஏன்னா அவருக்கு வந்து ஞானம் விஞ்ஞானம் பற்றியான சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கினார் இல்லையா? 3 விதமான நிலைகளை நம்ம படிச்சிருக்கோம். சம்பந்தம், அபிதயா, பிரயோஜன் இல்லையா? சம்பந்தம் என்பது ஞானம். அதான் நமக்கு இந்த ஜீவன் இல்லையா, இந்த உடலுக்கும் இந்த ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன? இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஜீவன் இயங்கும். அதுவும் யாருடைய துணையை கொண்டு? அந்த பரம்பொருளுடைய துணையை கொண்டு இல்லையா? சோ இந்த உடலை விட்டிய பிறகு இந்த ஜீவன் வந்து, இந்த உடல் வந்து ஜடம் இல்லையா? ஸோ ஜடம் சேத்தனம் ரெண்டும் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? மேட்டர், ஸ்பிரிட் அண்ட் மேட்டர். அப்ப இது வெறுமனே ஜடமாக தான் மாறும். மண்ணிலிருந்தே வந்த இது மண்ணுக்கே செல்கின்றது. சோ இந்த ஒரு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஞானம். விஞ்ஞானம் என்பது என்னதுன்னா, இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா? இந்த உடல்ல இருந்துட்டு இருக்கும் பொழுது, இந்த உடல்ல இருந்துட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம அதெல்லாமே உணர முடியும். ஏன்னா அப்பதான் நம்ம செயலாற்றுவோமே. ஒரு ஜீவன் ஒரு உடல்ல இருக்கும் பொழுதுதான் செயலாற்றக்கூடிய தன்மை பெறுகின்றது. அந்த செயல்களினால் அவன் வந்து உணர்வதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொள்கின்றான். சோ செயலற்ற தன்மையில வந்து நாம் எதையுமே உணர முடியாது. இவந்தோ நம்ம இந்த உடல்ல இருந்துட்டு இருக்கும் பொழுது கூட கிருஷ்ண உணர்வு என்பது செயலற்ற தன்மையே கிடையாது. அமைதியா உட்கார்ந்து ஜபம் பண்றது மாத்திரம் கிடையாது. தட் இஸ் ஒன்லி எ பார்ட் இல்லையா? எப்பவுமே இறைவனுடைய நாமங்கள் இதெல்லாமே மனசுல நாம எண்ணின்று இருந்தாலும் நாம இங்க அனைத்தையுமே கிருஷ்ண உணர்வு கொண்டு செயல்பட வேண்டும். நம்ம பௌதிக செயல் செய்யறதா இருந்தாலும் சரி, ஆன்மீக செயல் செய்யறதா இருந்தாலும் இறை உணர்வு கொண்டு நாம் ஆற்ற வேண்டும். அப்போ அந்த செயல்கள் எல்லாமே பக்குவம் அடையும். கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு கொள்ளணும். எதிர்பார்ப்பு இல்லை. இப்போ கிருஷ்ண உணர்வு என்பது எப்படி? நம்ம அந்த பலனுக்காக விழையாம இல்லையா? சோ எதையும் எதிர்பார்க்காமல் ஏக்கங்கள் இல்லாம செயல்படுறது தான் வந்து கிருஷ்ண உணர்வு கொண்டு செயல்படுவது. சோ அப்போ இது இல்லாம இருக்கணும்னா நாம் ஏதாவது ஒன்றின் மீது லயிக்கணும். அப்பதான் இந்த 3மே வராது. நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது இல்லையா? ஏக்கங்கள் இருக்காது. இந்த மாதிரியான நிலைகள் வரணும்னா நாம நம்மள வந்து ஒரு சரணாகதி நிலையில கொண்டு போகும் பொழுதுதான் இது எல்லாமே நம்மளை விட்டு தூரமா விலகும். எது வரைக்கும் இதெல்லாம் இருக்கோ நாம சரணாகதி ஆகவில்லை என்ற அர்த்தம். அப்ப நாம இந்த பௌதீக பந்தங்கள்ல நாம எப்பொழுதுமே உழண்டு கொண்டிருக்கோம்னு அர்த்தம். இப்ப ஞானம் விஞ்ஞானத்தினுடைய தன்மையை வந்து யார் உணர்ந்திருக்கார்? மலையத்வஜன் உணர்ந்திருக்கார். இச்லோகத்தில் உள்ள சாக்ஷாத் பகவத் தோத்தேன குருணா ஹரிணா இந்த சொற்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. பகவானுக்குரிய பக்தி தொண்டின் மூலம் முற்றிலும் தன்னை ஒரு பக்தன் தூய்மை செய்து கொள்ளும் பொழுது இல்லையா, தான் யார் என்பதை அவன் உணர்ந்து இந்த ஆத்மாவுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இந்த உடல் வந்து உடல் நிலையிலிருந்து அந்த உடல் தளத்திலிருந்து அவன் தன்னை துண்டித்து கொள்ள வேண்டும். இவந்தோ இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே அந்த உடல் தளத்திலிருந்து ஆற்றக்கூடிய தன்மையை அந்த குவாலிட்டியை வந்து கண்டிப்பா யூ நீட் டு கெட் ரிட் ஆஃப் தட். அதை வந்து அவன் வந்து அதுல இருந்து தூரமா விலகி. இப்ப வெறுமனே பௌதிக தளம்னாக்கா அது நாம உடல் தளத்திலிருந்து செயல்படுறோம்னு அர்த்தம். ஏன்னா அனைத்துமே நாம நோக்கிறது எல்லாமே என்னுடையது, என் நாடு, என் மக்கள் இல்லையா, என்னுடைய குடும்பம். ஸோ எவ்ரிதிங் ஆன் த ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் த பாடிலி பிளாட்ஃபார்ம் இல்லையா, அது வந்து பௌதீக தளம் என்று சொல்றோம். ஆனா அதுவே ஆன்ம தளம் என்று நோக்கும் பொழுது ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். அப்போ எல்லா ஜீவன்களுமே ஒன்றுதான் என்று நோக்கக்கூடிய பார்வை, அனைவருமே நம்ம இந்த சிருஷ்டியே மொத்தமே நம்முடைய உறவு இல்லையா, அனைத்து ஜீவன்களையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனசு, இதெல்லாம் வரும். we should raise to that platform. வெறும் இந்த குட்டியான இந்த பிளாட்ஃபார்ம்குள்ளேயே நம்ம அடங்கிடக்கூடாது. ஓகே, பெரிய பிளாட்ஃபார்ம்ல போகும்பொழுது நம்ம மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருந்தன்மையோடு செயல்படக்கூடிய பாவத்தை வந்து நமக்கு கொடுக்கும் இல்லையா. சோ தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம். புத்தியோகம் என்றால் என்ன? பக்தி பிளஸ் ஞானம் தான் புத்தி. ஓகே, சோ பக்திக்குள்ளேயே தான் புத்தியும் வந்து அடங்கியிருக்கு. ஒருத்தர் வந்து இன்டெலிஜென்ஸ் கொண்டு செயல்படுறாருன்னா பக்தன் வந்து தட் இஸ் இந்த புத்தி யோகா இல்லையா. ஸோ அந்த டிஸ்கிரிமினேஷன், எதை செய்யக்கூடாது எதை செய்யணும் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு செய்யறது, தட்ஸ் த புத்தி யோகா. ஓகே,
ஏனமாம் உபத்யந்தே, அதாவது என் மீது அன்பு வைத்து பக்தியுடன் என்னை வழிபடுவதற்கு நான் புத்தி யோகம், அதாவது அவரை அடைவதற்கான மார்க்கம் என்ன என்பதை வந்து பகவானே வந்து கொடுப்பார், புத்தி யோகம். அதன் மூலம் அவர்கள் என்னை அடைவர். அதற்கான பாதையை வந்து பகவான் சைத்த குருவா இருந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். பகவானே முழுமுதற் கடவுளாக அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கிறார். எல்லாரோட ஹிருதயத்திலுமே பரமாத்மாவா உட்கார்ந்திருக்கார் இல்லையா? அவரே அகத்தில் இருந்து சைதன்ய குருவாகவும், அதாவது உள்ளுக்குள்ள, அகம் என்றால் உள்ள சைத்த குரு ஆயினும் அவர் வளர்ச்சி அடைந்த தூய பக்தர்களுக்கு மட்டுமே நேரடியாக உபதேசிக்கின்றார். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாமா யாருன்ட்டு? பிரம்மா இல்லையா? பிரம்மா இந்த செகண்ட் கேண்டோ செகண்ட் சாப்டர், இந்த சிருஷ்டி, அதாவது சிருஷ்டிக்கக்கூடிய காலம் வரும் பொழுது கர்ப்போதக சாய் விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து இல்லையா, அந்த நாபியினுடைய கமலத்திலிருந்து வந்து அவதரிக்கிறார் இல்லையா? சோ அவர் அவதரித்த பொழுது அவரை சுற்றி எல்லாமே இருளாகவே இருந்தது இல்லையா? அந்த தாமரையிலிருந்து அவர் வெளியில வரணும்னும் பொழுது அவருக்கு 2 சொற்கள், ஏன்னா ஹீ இஸ் ஆல்சோ இல்யூஷன் அப்படிங்கிறதுக்கான மீனிங் இது. கதை வந்து எதுக்குன்னாக்கா, அவரும் அந்த இருளை கண்டு தன்னை சுற்றி ஏன் இப்படி இருள் இருக்குன்ற யோசிக்கிறார். பிகாஸ் ஹீ இஸ் ஆல்சோ இன் த இல்யூஷன். ஓகே, தப என்ற 2 வார்த்தை கேட்ட பிறகுதான் அது ஹையஸ்ட் அத்தாரிட்டியினுடைய அந்த ஞாபகமே அவருக்கு வருது. அன்டில் தென் ஹி வாஸ் இல்யூஷன் ஒன்லி இல்லையா? அந்த 2 வார்த்தைகளை கேட்டு அவர் என்ன பண்றாரு, ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட வந்திருக்கு, அதனால நம்ம we should sit and do the meditation இல்லையா? அப்போ அவருடைய ஹிருதயத்திலிருந்து ரத்தின சிம்மாசனத்துல கர்ப்போதக சாய் விஷ்ணு என்ன பண்றாரு, ஆக்சுவலி வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து பிரம்மருக்கு வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா? செகண்ட் கேண்டோ இது வந்து இருக்கு, நாம படிச்சிருக்கோம். ஸோ அது மாதிரி ஹிருதயத்துல ஈவன் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கூட இது பிரம்மா, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்னது, அது நம்ம பாகவதம் யதோ வினிமயோ வினிமயோ இல்லையா? அதாவது ஹிருதயத்துல இருந்து ஆதி கவையே முக்கியந்திய. அந்த ஸ்லோகத்திலே சொல்ற ஹிருதய கவையே பிரம்மருக்கு வந்து எடுத்துரைக்கப்படுவது ஹிருதயத்துல இருந்து. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஹிருதயத்துல வந்து பகவானுடைய அறிவுறுத்தல் என்பது உண்டு. நாம ஒரு செயலை செயல்படுத்துறோம்னா இது கரெக்டான மார்க்கம் என்பது நம்ம உள்ளுக்குள்ள இருந்து ஒரு இன்ட்யூஷன் சொல்றோம் இல்லையா? வெளியில சொல்லும் போது அது நம்ம இன்ட்யூஷன், ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு வழி நடத்துதல் அது ஆக்சுவலி. ஓகே, ஸோ நம்ம அதை அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் இருந்தா நன்மையான பாதை எதுவோ, அது கடினமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்துல அதை நாம் எடுத்து செல்வோம். ஆனா அதுவே வந்து ரஜோகுணமா இருந்தாக்கா நமக்கு வந்து அது கஷ்டமா இருந்தாலும் அதை ஓவர் ரூல் பண்ணி என்ன பண்ணுவோம், நம்ம இமீடியட்டா நம்ம சுகத்தை காணக்கூடிய பாதையை எடுத்து பிற்காலத்துல நாம சங்கடப்படுவோம் இல்லையா? அப்ப நம்ம யோசிப்போம், அப்ப நமக்கு உள்ளுக்குள்ள தோணுச்சு, ஆனா நம்ம அதை எடுக்கவே இல்லை, அந்த பாதையை எடுக்காம இப்படி வந்ததுனாலதான் இப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். ஸோ வில் ஸ்டார்ட் ரியலைசிங் தட். ஸோ நாம செய்து தவறு என்பது நம்ம உணர்வோம் இல்லையா? அதே பக்தனா இருக்கும் பொழுது இன்னும் ரொம்பவுமே வந்து மன உருகி வந்து தான் செய்த தவற்றுக்கு வந்து மன்னிப்பு இறைவனிடத்துல வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ பகவானே நீ எனக்கு வழி காட்டின, ஆனா நான் தான் இதை தவறு செய்தேன். இது வந்து சப்மிசிவா வந்து பகவான்கிட்ட பிரேயர்ஸ் பண்றது, எனக்கான இந்த பாதையை வந்து எனக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறது. ஸோ இப்படி ஒருத்தருடைய செயல்களுமே வந்து வெவ்வேறுபட்ட நிலைகள்ல தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய உணர்தலுடைய அடிப்படையில. ஓகே, ஆரம்பத்தில் ஒரு பக்தன் நேர்மையும் ஒழுக்கம் உடையவனாக இருந்தால் பகவான் உள்ளிருந்து ஒரு உண்மையான ஆன்மீக குருவினை அவனை அணுக வேண்டும் என்று அவனுக்கு வழிகாட்டுகின்றார். எஸ், சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு குருவை அடையணும் தேடின்னு இருக்கேன், எனக்கு இன்னும் குரு பிராப்தம் கிடைக்கல. அப்புறம் சில பேர் வந்து எங்கெங்கயோ அலைஞ்சு கிளைஞ்சு கடைசியில வந்து ஒரு இடத்துல வந்து சேர்ந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் அங்க குரு பிராப்தத்தை பெற்றிருப்பாங்க. இதையெல்லாம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்டிருக்கலாம் இல்லையா? சோ நமக்கு அந்த குரு வேணும்ன்ற அந்த உந்துதலே வந்து இஸ் த அட்வைஸ் இல்லையா? நமக்கு பகவானுடைய கிருபை, அது கருணை, அது அதை அடையணும்ன்ற அந்த உந்துதலையுமே ஏற்படுத்துறது வந்து கிருபை. ஆன்மீக குருவினால் பக்தி தொன்னின் ஒழுங்குமுறை விதிகளுக்கேற்ப அவன் பயிற்சியளிக்கப்பட்டு பகவான் மீதான ராகபக்தி உளப்பொருவான ஆத்மார்த்தமான பக்தியை வந்து செயல்படுத்துறது. சோ ராகபக்தி, அப்பொழுது அவனது அகத்திலிருந்து அவனுக்குமே உபதேசங்கள் அருள்கின்றார். தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் இல்லையா? ஹிருதயத்திலிருந்தே கொடுப்பார் ஆக்சுவலி. உயர்ந்த பயன்
விடுதலை பெற்ற ஆத்மாவினாலேயே எழுதப்படுகிறது. அப்படின்னா இந்த உலகத்துல வாழும் பொழுதே இதை உணரக்கூடிய பக்குவம் இருந்தால் உள்ளதை உள்ளபடி அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து முமுட்சுக்கள். அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து விடுதலை அடைந்த நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். மன்னர் மலையத்வஜன் இந்த நிலையை வந்து பகவான் பரமபுருஷ பகவானும் தொடர்பு கொண்டு நேரடியான உபதேசங்களை பெற்றதினால் அப்பயனை எய்தினார். அவரும் வந்து இறைவனிடத்திலிருந்து இந்த அறிவுரைகளை பெற்றிருக்கிறார் என்பது இந்த ஸ்லோகத்தின் வழியா நமக்கு சொல்லப்படுகிறது. பரே பிரம்மணி சாத்மானம். பரே பிரம்மணி சாத்மானம். மத்தாஜி திருப்பி சொல்ல வேண்டாம், நானே படிச்சிட்டேன். நீங்க வந்து வெறும் ஃபுல் ஸ்லோகம் படி. பரே பிரம்மணி சாத்மானம் பரம் பிரம்ம ததாத்மனி வீக்ஷமானோ விஹாயேக்ஷாம் அஸ்மாத் உபர ராமஹ. படிங்க மாதாஜி. மாதாஜி. பரே பிரம்மணி சாத்மானம் பரம் பிரம்ம ததாத்மனி வீக்ஷமானோ விகாயேக்ஷாம் அஸ்மாத் உபர ராமக. பரே உன்னதமான, பிரம்மணி முழு பொருளில், ச மேலும், ஆத்மானம் சுயம், பரம் பரம், பிரம்ம முழு பொருள், ததா மேலும், ஆத்மனி அவரிடத்து, வீக்ஷமான இவ்வாறு கண்டுணர்ந்து, விஷயா விட்டுவிட்டார், ஈக்ஷாம் தனிப்பட்ட, அஸ்மாத் இந்த முறையிலிருந்து, உபர ராம ஓய்வு பெற்று, உறுதியுடன். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மன்னர் மலையத்வஜன் பரமாத்மா தம் அருகில் வீற்றிருக்கின்றார் என்பதை இவ்வாறு கண்டு கொண்டார். அதே போல் தனிப்பட்ட ஆத்மாவாகிய தாமும் பரமாத்மாவின் அருகில் அமர்ந்திருக்கிறோம் என்பதையும் கண்டு கொண்டார். இவ்வாறு இருவரும் ஒருங்கே இருக்கும்போது அங்கே தனிப்பட்ட விருப்பங்களுக்கு எந்தவித தேவையும் இல்லை என்றானது. அதனால் அவர் தமது செயல்களிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டார். பொருளுரை. பக்தி தொண்டின் மிகவும் வளர்ச்சியுற்ற நிலையில் பக்தன் முழுமுதற் கடவுளின் விருப்பத்திற்கும் தன்னுடைய விருப்பத்திற்கும் இடையே எந்தவித வேறுபாடும் காண்பதில்லை. இருவர் விருப்பமும் ஒன்றாகும் போது பக்தன் தனது விருப்பத்திற்காக செயல்படுவதில்லை. அவன் அப்போது எதை செய்தாலும் அது முழுமுதற் கடவுளின் விருப்பத்திற்காகவே செய்யப்படுகிறது. அந்நிலையில் அவன் எல்லாவற்றிலும் முழுமுதற் கடவுளையும் முழுமுதற் கடவுளை எல்லாவற்றிலும் காண்கிறான். இந்நிலை எய்த பெற்ற பிறகு அவன் ஆன்மீக இக உலகங்களுக்கிடையே எவ்வித வேறுபாடும் காண்பதில்லை. நிறைவுடைய பார்வையினால் பகவானின் புறசக்தியினால் இக உலகமாக இருந்தது இப்போது அவனுக்கு ஆன்மீக உலகமாக மாறுகிறது. நிறைவான பக்தனுக்கு சக்தியும் சக்தியின் பிறப்பிடமும் வேறு வேறு அல்ல. இவ்வாறு பரு உலகம் காணப்படுவது ஆன்மீக உலகமாக சர்வம் கலு இதம் பிரம்ம மாறுகிறது. எல்லாம் பரமபுருஷ பகவானின் தொண்டிற்குரியதாகிறது. மேலும் ஒரு தேர்ந்த பக்தன் எந்தவித உலக பொருளையும் பகவானது தொண்டிற்குரியதாக பயன்படுத்திக் கொள்கிறான். இவ்வாறு உலகியற் பொருள் எனப்படுவதை பகவானின் பக்தி தொண்டிற்குரியதாக பொருத்தும் பொழுது அது உலக பொருளாக கருதப்பட மாட்டாது. இவ்வாறு தூய பக்தன் தன்னுடைய நிறைவான பார்வையினால் எல்லா கோணங்களிலிருந்தும் இறைவனை பார்க்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. வண்டர்ஃபுல் எக்ஸ்பிளனேஷன். ஆக்சுவலி இந்த பொருளுரையை வந்து படிச்சாலே ஒரு பேஸ் லெவலா கைடன்ஸ் வந்து நம்ம எப்படி பக்தியெல்லாம் உணர முடியும் அப்படிங்கறது வந்து ரொம்ப அற்புதமா நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்திருக்கார் இல்லையா. நம்ம நிறைய வஸ்துக்களை வந்து நாம வந்து இந்த பௌதிக உலகத்துல உபயோகப்படுத்துறோம் இல்லையா. அந்த வஸ்துக்களை வந்து நாம வந்து இறைவனுடைய தொண்டிற்காக அப்படின்னு எடுத்துட்டு போய் செய்யப்படும் போது அதுவும் தெய்வீகமாகி விடுகிறது இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க, தேர் கிவிங் சம்திங். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேப்டாப்போ இல்லை வந்து ஒரு டிவியோ இல்லையா, ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, இல்லை ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் செட்டோ வந்து ஒரு டெம்பிளுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே இந்த பௌதீகத்தினால செயல்பட்டது தான். இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஜடம்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து நீங்க பவர் ஆன் பண்ணாதான் இது வந்து கரண்ட் சப்ளை பண்ணாதான் இது சுவிட்ச் ஆன் ஆகும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து மனிதனால் செய்யப்பட்ட எந்திரங்கள் தான்.
ஆனாலுமே இதை வந்து நாம இறை தொண்டுக்காக பயன்படுத்தும் பொழுது இதுவுமே தெய்வீக நிலையை அடைகிறது. ஸோ அதனால வஸ்து எப்படி நாம வந்து பௌதிகத்தை வந்து தெய்வீகமா மாற்ற முடியும் இல்லையா? அனைத்தையுமே நாம வந்து இறைவனுடைய தொண்டிற்காக உபயோகப்படுத்தும் பொழுது இந்த இக உலகமே, அதாவது இந்த பரு உலகமே வந்து நமக்கு வந்து மேலுலகம் போல நமக்கு வந்து அமைய பெற்றுவிடும். அங்கேயும் நாம் இந்த தொண்டு தான் செய்ய போறோம் இல்லையா? அங்கேயுமே பகவானுக்கு திருத்தொண்டு தான் செய்ய போறோம், இங்கேயுமே பகவானுக்கு திருத்தொண்டு செய்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஆனா இங்க நாம் ஏற்றிருக்கிறது வந்து இந்த பௌதீக உடல். அங்க போகும்பொழுது நமக்கு இறை அதாவது என்ன ஸ்பிரிச்சுவல் பாடி இல்லையா, ஆன்மீகமான உடலை பெறுகின்றோம். ஸோ எதையுமே அது ஜடமா இருக்கட்டும் சேதனமா இருக்கட்டும், அது தெய்வீகமான செயல்களுக்கு நாம் உபயோகப்படுத்தும் பொழுது, இறை தொண்டிற்காக ஆற்றும் பொழுது அதுவும் தெய்வீகம் ஆகிவிடுகிறது. தட்ஸ் ஹவ் யூ நீட் டு பியூரிஃபிகேஷன்ன்றதே அதுதான். ஸோ நம்ம இந்த உடலை கொண்டு நாம எத்தனை சேவை செய்யறோமோ அப்போ இந்த உடலுமே வந்து ஒவ்வொன்றுமே, இந்த கண்கள் காது, கண்களை வந்து இறைவனையே காண்பதற்கு இல்லையா. அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்ணாரு, நவவித பக்திஸ் பண்ணார் அவர் இல்லையா. அவருடைய கால்கள் எல்லாமே ஆலயத்திற்கு செல்வதற்காக உபயோகப்படுத்தினார் இல்லையா. அவருடைய கைகள் வந்து இறைவனுடைய அதாவது பக்தி தொண்டிற்காக அவருடைய ஆலயத்தை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக உபயோகப்படுத்தினார். இப்படி இறை தொண்டிற்காக கண்கள் அவருடைய அர்ச்ச விக்கிரகத்தை காண்பதற்காக உபயோகப்படுத்தினார். காதுகள் அவருடைய புகழ் ஆரங்களை கேட்பதற்காக உபயோகப்படுத்தினார். வாய் வந்து அவருடைய நாமங்களை சொல்வதற்காக உபயோகப்படுத்தினார். நாசியை வந்து அவருடைய பிரசாதம் இல்லையா, அவருக்கு சாற்றிய மாலைகளை அந்த அந்த வாசனையை வந்து இல்லையா நறுமணத்தை நுகர்வதற்காக பயன்படுத்தினார். ஒன்றுமே வந்து நம்ம ஒவ்வொரு இந்த பௌதிக உறுப்பையுமே இறைவனுடைய தொண்டிற்காக என்று உபயோகப்படுத்தும் பொழுது இவை அத்தனையுமே வந்து தெய்வீக நிலையை வந்து அடையும். அப்ப நாம காணக்கூடிய அந்த பார்வையுமே வந்து வந்து மாறுபடும். எப்பவுமே பௌதிக நோக்கத்திலேயே பார்த்துட்டு இருந்த நாம ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கக்கூடிய அந்த திருஷ்டிக்கு நம்ம கண்டிப்பா மாறி போயிடும். அப்ப நம்ம கிட்ட அந்த ஜென்டில்னஸ் இல்லையா. ஸோ ஜென்டிலா நம்ம வந்து ஒரு சிம்பிளா இருக்கிறதுக்கும் இல்லையா, ஹை லெவல் திங்கிங் இஸ் கால்ட் அஸ் ஜென்டில்னஸ். ஓகே, ஒருத்தருடைய நோக்கம் எல்லாமே அவருடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு உயர்வான எண்ண ஓட்டங்கள் என்று எப்ப சொல்லணும்னாக்கா நாம பக்தியின் தரப்புல செல்லும் பொழுதுதான் இல்லையா. அதுதான் வந்து பெருந்தன்மையான ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து சொல்லப்படும். ஒருத்தர் நமக்கு துன்பத்தையே கொடுத்துட்டு இருந்தாலும் அவர்களுக்குமே நாம நன்மை செய்யணும்ன்ற அந்த எண்ண ஓட்டத்தை நம்ம எடுத்துட்டு வரணும்னா அது சுலபமானது கிடையாது. அது நம்ம உதட்டளவுல பேசினா கூட வந்து யாருமே நம்ம ஏதாவது சொன்னா கூட நம்ம லிப் சர்வீஸ் பண்றோம்னு நினைச்சிருவாங்க. ஆனா உண்மையிலேயே ஆழ்ந்த மனசுல இருந்து நாம அந்த பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது ஒரு காலகட்டம் வரும்போது அது உண்மையே ஆகும். இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். நான் இது பக்தை அல்லாத நிலையிலே இதை நான் அனுபவிச்சிருக்கேன். அதாவது ஒரு காலகட்டங்கள் என்னுடைய ரிலேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நானும் எங்களுடைய அதாவது என்னுடைய ஹஸ்பண்டுடைய பிரதர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கசின் பிரதர், 2 பேருக்குமே ஒரே காலகட்டத்துல தான் திருமணம் நடந்தது, 1 வார வித்தியாசத்துல. ஸோ 2 ஃபேமிலியுமே நாங்க ரொம்ப அவ்வளோ அந்யோன்யமா இருந்தோம். ஆனா இடைப்பட்ட காலத்துல என்னாச்சுனாக்கா, அதாவது இப்போ எனக்கு தெரிய வரும்போது பார்த்தாக்கா வேறு சில குடும்பங்களுடைய அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வச்சுதான் இந்த மனஸ்தாபங்கள் வந்ததுன்றது இப்ப எனக்கு தெரிய வருது. ஆனா அவங்க ஒரு காலகட்டம் வரும்பொழுது எங்களை விட்டு தூரமா விலகிட்டாங்க. எதுக்கு விலகுனாங்கன்னு தெரியாது, எதுக்கு நம்மளை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இத்தனை ஆண்டுகள் 25 வருடங்கள் நான் அதை வந்து தெரியாமலே கழிச்சேன். ஆனா இப்போ ஒரு 1 or 2 months வந்து இதுதான் விஷயம்ன்றது வந்து அவங்க அந்த செய்யக்கூடிய இன்னொரு ரிலேஷன் செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்து நமக்கு தெரிய வந்தது. ஸோ அப்போ அவங்க கிட்ட நான் அவ்வளோ அன்பு கொண்டு இருந்தேன் நான் என்னுடைய கோ-சிஸ்டர் கிட்ட. ஸோ அவங்க பேசாமலே போயிட்டாங்க கடைசி வரைக்குமே. அந்த மாதிரி ஒரு இது அவங்களும் நானும் எது வாங்கினாலுமே வந்து இதை வாங்கி 2 பேருமே வந்து சேமா தான் வாங்குவோம். அந்த மாதிரி வந்து வரலட்சுமி விரதம் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த சில்வர்ல வந்து அம்பாளை வந்து வாங்கினப்போ இருவருமே ஒரே கடைக்கு தான் போய் வாங்க, ஒரே வாட்டி தான் நாங்க 2 பேருமே செய்தோம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டர்ஸ் மாதிரி இருந்த நாங்க ஒரு நியர்லி ஒரு 20 years வந்து பேசாமலே போகக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். எதுக்காக இப்படி ஆனதுன்னே தெரியாம இருந்தது. ஆனா எப்பவுமே பகவான் நான் பிரார்த்திப்பேன். ஸோ நான் என்ன தவறு செய்தேன்னு தெரியல, எது செய்தாலும் வந்து மன்னிச்சுக்கோங்க. ஆனா ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகிறது எனக்கு எப்பவுமே பிடிக்காது. ஸோ ஆனா அது இப்போ இந்த ரீசெண்ட் 1 or 2 years தான் வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்க, அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் அவங்க எப்படி மாற்றம் அடைந்தாங்கன்றதும் எனக்கு தெரியாது. தட் இஸ் ஆல்சோ எ மிராக்கிள் ஒன்லி. ஸோ பிரார்த்தனைகள் என்பது ஏன்னா அவங்க மேல நான் என்னைக்குமே வந்து விரோதத்தை வந்து ஏற்படுத்திக்கல. அவங்க வேணா என்ன விரோதியா நினைச்சிருக்கலாம், ஆனா நான் அவங்கள நினைக்கவே இல்லை.
இது ப்ராக்டிகாலிட்டியா நான் பார்க்கணும். பிஃபோர் பிகமிங் எ டிவோஷனல் இந்த இந்த இதுக்கு வராதுக்கு முன்னாடியே நினைச்சது. ஸோ அப்போ நம்முடைய பிரார்த்தனைகள் என்றைக்குமே வீண் போறது கிடையாது. அது லிப் சர்வீஸே கிடையாது உண்மையிலே. ஸோ மனசுல நம்ம அது ஆனா அது எவ்வளவு ஆண்டுகள் எடுத்துட்டது, 20 ஆண்டுகளுக்கு மேல எடுத்துட்டது இல்லையா? ஸோ இன்னைக்கு அவங்க நல்லாவே பேசுறாங்க. ஐ ஃபீல் தட் வெரி ஹாப்பி. அப்போ கிருஷ்ணருக்கு தான் நான் இப்போ அந்த கிருஷ்ணருக்கு தான் நான் நன்றி. அப்போ பகவானை வந்து நாராயணா அப்படிதான் நான் பிரார்த்திச்சுட்டு இருந்தேன். கிருஷ்ணரா நான் பிரார்த்திக்கவே இல்லை, இருக்கிற உண்மை சொல்லணும்னா. ஆனா இப்ப நான் ஐ எம் வெரி மச் இன்க்ளைன் டு கிருஷ்ணான்றதால கிருஷ்ணர் நாராயணா எல்லாமே அவரில் இருந்து தானே. அதனால வந்து அனைத்து புகழுமே கிருஷ்ணருக்கு உரித்தாகுக அப்படிங்கிறதான் சமர்ப்பிச்சது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கும். நான் நிறைய வாட்டி நாங்க ஏங்கி இருப்போம். நமக்கு எது கிடைக்கலையோ அதை தான் நம்ம ரொம்ப ஏக்கமா எடுத்துப்போம். எல்லாமே நம்ம கிட்ட இருந்தாலும் அதை பெருசா நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா எது இல்லையோ அது மீதுதான் நமக்கு போக்கஸ் இருக்கும். அது 10 பேர் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தாலும் ஏன் இவங்க வந்து நம்ம கிட்ட பேசலன்ற அந்த வருத்தம் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா? ஸோ தட் இஸ் அ ஹியூமன் டெண்டன்சி இல்லையா? ஒரு யதார்த்தமான ஒரு பெண்ணாகத்தான் நான் அதை யோசிச்சேனா. பக்தை என்ற தோரணையில நான் 1% கூட யோசிக்கல. இருக்கிற உண்மை அதுதான். ஆனா சமர்ப்பணம் என்பது இருந்தது பகவான்கிட்ட. நான் எந்த தப்புமே பண்ணல. நம்ம இது பண்ணாலும் அவங்க விலகி தானே மதுஜி போறாங்க. அப்ப என்ன பண்றது? அப்ப நமக்கு வருத்தமா இருக்குல்ல மதுஜி. வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு போனா அவங்க வீட்டுக்கு போனா கூட ஒரு மாதிரி அலட்சியமா நம்மள. நீங்க அவங்க வீட்டுக்கு போக வேணாம் மாதாச்சி. யூ ஒன்லி ப்ரே டு த காட். அவ்வளவுதான். நான் அதுதான் பண்ணேன். நான் அவங்க வீட்டுக்கு போகல. ஒரு வாட்டி தான் நம்ம போய் அவமானப்பட முடியும். அதையும் நம்ம அவமானமா எடுத்துக்க வேண்டாமே. ஏன்னா எண்ட் ஆஃப் த டே இந்த பிரபஞ்சத்துல நாம சூழ்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள் அவங்கதான் இல்லையா? அதனால நம்ம அவங்கள பத்தி தவறா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ப்ராட் மைண்டா எடுத்துட்டு போகணும் நம்ம அதை. ஓகே, அப்ப என்ன ஆகும்னாக்கா நம்ம அவங்களுக்கும் நல்லது, அவங்களும் நம்மளோட நல்லபடியா இருக்கணும்ன்றத பிரார்த்தனைகளை வந்து இறைவன்ட்ட வைக்கணும். திஸ் ஒன் திங் ஒன்லி ஐ ஆல்வேஸ் திங்க், இறைவன் இருக்கிறார் என்பதை நமக்கு நிறையவே ப்ரூவ் பண்றதுக்கான காரணங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்ம எதை வந்து எந்த ஒரு நல்ல ஒரு இதுவுமே நம்ம பிரார்த்திக்கும் பொழுது அது பிற்காலத்துல நடைமுறைக்கு வரும்பொழுது அப்ப நம்ம வந்து இறைவனை வந்து நாம அவருடைய செயலை நாம வந்து நினைவு கொள்ள வேண்டும். சோ நம்முடைய பிரார்த்தனைகள் என்பது அவருடைய திருவடிகளை சேர்ந்திருக்கு. பகவான் தான் இதை செயல்படுத்தினார். பேசாத இருக்கிறவங்களோட நம்ம கிட்ட வந்து பேசணும்னா கூட அதுவும் இறைவனுடைய சித்தம் இருந்தால்தான் நிகழும். ஆனா பிரார்த்தனைகள் என்றைக்குமே வீண் போவது கிடையாது. அதனாலதான் நீங்க எல்லாருமே வந்து பிரார்த்திக்கணும். இப்போ யாருக்காக? நம்ம குரு மகாராஜுக்காக. ஓகே, உங்களால முடிஞ்ச ஒரு மாலையை வந்து நீங்க கண்டிப்பா செய்யணும். இஸ் இன் கிரிட்டிக்கல் ஃபேஸ். ஸோ சம் ஆப்ரேஷன் ஹேஸ் டு பி டேக்கன் கேர் அப்படின்றது தான் நேர்த்தியுடைய தகவல் பிரகாரம். ஸோ டூ சாண்டிங். முடிஞ்சா நீங்க நரசிம்ம ஸ்துதி சொல்லுங்க. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி உங்களால முடிஞ்ச சேவை செய்யுங்க. தட் இஸ் நோ கம்பல்ஷன். யூ டூ ஆஸ் பர் யுவர் பிசிக்கல் மென்டல் எபிலிட்டி என்ன முடியறதோ அதை வச்சு நீங்க செய்யுங்க. ஓகே, ஸோ அடுத்தவங்களுக்காக பிரார்த்திக்கிறதும் சூழ்நிலையை வந்து சமாதானம். பிரபுபாதருடைய எழுத்துக்கள் வந்து சொல்றார், நம்ம எல்லாருமே யுனைடெட் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாரும் போறாங்க. அந்த இடத்துல வந்து அமைதியை வந்து காக்கணுன்றதுக்காக பேச்சுவார்த்தைகள் பண்றாங்க. ஆனா என்னைக்காவது அமைதி வந்து நிலைநிறுத்தப்பட்டதா? கிடையாது. ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்காக அவ்வளவு கோடி கோடியான ரூபாய் எல்லாமே நம்ம என்ன பண்றோம்? இன்வெஸ்ட் பண்றோம் எல்லா நாடுகளுமே இல்லையா? தன்னை தற்பாதுகாப்புக்குள்ள. ஓகே, ஆனாலுமே அது தேவையற்ற வந்து கண்டுபிடிப்புகள் இல்லையா? அதையே வந்து கிருஷ்ண உணர்வுக்கு கொடுத்திருந்தா நம்ம இந்த உலகத்துல வந்து அன்பு, உண்மையான அன்பை வந்து நம்மளால அடுத்தவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியும். அதுக்கான கல்டிவேஷன் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு எல்லாமே பயிற்சி கொடுப்பாங்க இல்லையா? இதை படிச்சு படிச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம இல்லையா? ஸோ அதை கேட்டு படிச்சு பாடி நம்ம வந்து நம்மளையே வந்து பக்தியில வந்து திளைக்கும் பொழுது இந்த தூய்மை என்பது ஏற்படும் பொழுது காம குரோத லோபம் மோக மதம் அக்ஷரம் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தூளம் விலகும். படிப்படியா தான் விலகும், ஒரே நாள்ல எப்பவுமே போகாது. ஓகே, நம்ம பயிற்சியினுடைய சமர்ப்பணம் எப்படியோ அதற்கேற்றவாறு இந்த துப்புரவாகக்கூடிய தன்மையும் வந்து செயல்படும். ஓகே, மன்னர் மலையத்வஜன் பரமாத்மா தன் அருகில் வீட்டில் அவர் வந்து அவரோட ஹிருதயத்துல பகவான் இருக்கிறது வந்து அவரால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. தான் யாரு, பகவான் யார் என்பதை அவரால் கண்டு கொண்டார். அது போல தனிப்பட்ட ஆத்மாவாகிய தாமும் பரமாத்மாவின் அருகில் அமர்ந்திருக்கும் என்பதையும் கண்டார். ஸோ 2 பேருமே இருக்கும்ன்றது தெரிஞ்சிட்டார். இவ்வாறு இருவரும் ஒருவருக்கொருவர் அங்கே தனிப்பட்ட விருப்பங்களுக்கு எந்தவித தேவையும் இல்லை என்றார். அதனால் அவர் தமது செயல்களில் இருந்து தம்மை விடுவித்துக் கொண்டார். எப்போ இறைவனின் தரிசனம் பெறுகிறதோ அப்ப அந்த ஆத்மா வந்து தனக்கான செயல்பாடுகள் இந்த பௌதிகத்துல எதுவுமே இல்லைன்றது வந்து உணர்ந்து பௌதிக தொடர்புகள்ல இருந்து
துண்டிக்கப்படுறது, துண்டிச்சுக்கும். அப்படின்னா அவங்க அந்த செயல்கள்ல வந்து மனசை வந்து அவங்க ஈடுபட மாட்டாங்கன்னு அர்த்தம். ஓகே, அப்படின்னா துண்டிச்சுக்கிறதுன்னு உடலை விட்டுட்டு ஆன்மா பரமாத்மா தனித்து போறாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. யூ ஷுட் நாட் கண்டின்யூ. இந்த உடலை விட்டு ஜீவன் போற வரைக்குமே இந்த ஜீவன் உள்ளுக்குள்ளதான் இருக்கும், பரமாத்மாவும் இருக்காரு. ஆனா இருவரையுமே நோக்கக்கூடிய அந்த பக்தி கைங்கரியத்துல வந்து அவர் அது நிலை கொண்ட பிறகு இந்த உடல் தளத்திலிருந்து அவர் வந்து வெளியேறி விடுவார். அப்படின்னா பௌதிக தளத்திலிருந்து எந்த ஒரு செயலுமே அவர் வந்து செயல்பட மாட்டார், அனைத்துமே ஆன்மீக தளத்துல செயல்படுத்துவார். ஓகே, அந்த ஒரு ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டின் மிகவும் வளர்ச்சியுற்ற நிலையில் பக்தன் முழுமுதற் கடலின் விருப்பத்திற்கும் தன்னுடைய விருப்பத்திற்கு எந்த வேறுபாடும் 100%. ஏன்னா பிகாஸ் ஆஃப் த குவாலிட்டிஸ், பகவானிடத்துல இருக்கக்கூடிய தெய்வீகம், அதுதான் இது சொல்லுவாங்க என்னது, தெய்வீ சம்பத்தி. ஓகே, ஸோ அந்த 26 பண்புகள் நம்ம அது எத்தனை நம்ம அக்வயர் பண்றோம்னு தெரியாது. ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த சில குவாலிட்டிஸ் எல்லாமே இறைவனிடத்துல பெரிய அளவுல இருக்கு இல்லையா? அவரிடத்துல அன்லிமிட்டெட் குவாலிட்டிஸ், அளவிட முடியாத ஆற்றல்கள் மற்றும் பண்புகள் உண்டு பகவானிடத்துல. நமக்கு அந்த பகவான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த 26ல நம்ம எத்தனை இருக்கோம், அத்தனை பண்புகளுமே இறைவன்கிட்ட இருக்கு, 26மே இருக்கு. ஆனா அதுல நம்ம கிட்ட 1-2 இருந்தாலுமே வந்து அவருக்கும் நமக்கு அந்த காமன் அஜெண்டா இருக்குன்றது அர்த்தம். நம்ம கிட்ட சிறிய அளவுல இருக்கு, பகவான்கிட்ட அளவிட முடியாத அளவுக்கு இல்லையா? இருவருடைய விருப்பமும் ஒன்றாகும் இல்லையா? பகவான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாமே வந்து நன்னிலை அடைந்து மீண்டும் இடத்துக்கு வந்து சேரணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி தூய பக்தர்களுமே இந்த பிரபஞ்சத்துல வந்து உழண்டு கொண்டிருக்க இந்த தவறி விழுந்த ஆத்மாக்கள் எல்லாம் நன்னிலை கரை சேர்ந்து இறைவனுடைய திருவடிகளை அடையட்டோன்னு அவங்களும் வந்து செயல்படுறாங்க இல்லையா? சௌனக ரிஷிகள் தலைமையில வந்து ரிஷி முனிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, யக்னங்களை வளர்த்தாங்க. எதுக்கு? ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள் இல்லையா? காமன் பீப்புளுக்காக தான். ஸோ நோக்கம், ஈவன் பரீட்சித் மகாராஜாவும் அதுதான் கேட்டார் கொஸ்டினா, வாட் இஸ் த வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள்? அண்ட் தென் மரணிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய கடமை என்ன? இது 2 கொஸ்டின்ஸ் கேட்டார் இல்லையா பரீட்சித் மகாராஜ். அதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ எல்லாருமே நம்ம எப்ப மரணிப்போன்னே தெரியாது. நாம் எல்லாருமே மரணத்தின் தருவாயில தான் இருப்போம். ஆனா அந்த உண்மையை நாம் மறந்து விடுகின்றோம். யாராவது ஒருத்தர் மரணித்து விட்டா அவருக்கு தான் அது நிகழ்ந்தது என்று நமக்கு நிகழலன்றதுனால நாம மரணிக்கல அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம இல்லையா? உண்மையிலேயே மரணம் என்பது எப்போ வேணாலும் அது கத்தி நம்ம தலைமையிலதான் இருக்கு இல்லையா? எனி டைம் இட் வில் ஃபால் டவுன் ஆன் அவர் ஹெட். ஸோ அதனால எத்தருணமும் நாம் ரெடியா இருக்கணும் கிளம்புறதுக்கு. தட் இஸ் த சிச்சுவேஷன். அதை நாம புரிஞ்சுக்கணும். சோ மேலும் அந்நிலையில் அவன் எல்லாவற்றிலும் முழுமுதற் கடவுளை எல்லாவற்றிலும் காண்கின்றான். இப்போ இந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் நினைக்கும் பொழுது எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த மனசு, அப்போ எல்லோரிடத்திலுமே இறைவனுடைய குவாலிட்டிஸை வந்து நம்ம நோக்கக்கூடிய தன்மை, அதுதான் நம்ம இறைவனை காண்பது இல்லையா? ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறாங்க, அவங்க பேசக்கூடிய விதத்தை வச்சு அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்க, எந்த அளவுக்கு வந்து கரடு முரடானவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அஜ்ஞானத்துல இருக்கிறாங்கன்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு தெய்வீகமான நபருடைய செயல்பாடுகளை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அங்கு இறைவனை காண்கின்றோம் அந்த நபர் மூலியமா நம்ம இல்லையா? நமக்குள்ள இருதயத்துல பகவான் இருந்து நம்மளை வழி நடத்துறதுனால இறைவனை நம்மளை நாம காணும்போது அதே மாதிரி அடுத்தவர்களிலுமே நாம் அதை காண்கின்றோம் என்பது இவ்வாறுதான் நம்ம காண முடியும் பிராக்டிக்கலா. ஓகே, ஹையஸ்டா அடையும் பொழுது உண்மையிலேயே அவங்களால அதை பார்க்க முடியும். ஆனா நம்ம யதார்த்த வாழ்க்கையில நோக்கும் பொழுது நம்மளை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை வச்சுதான் நாம அதை எடை போட முடியும் இல்லையா? எடை போடுறதை விட உணர்றதுல ஆக்சுவலி அதுதான் ரைட் வேர்ட். இந்நிலை எய்த பெற்ற பிறகு அவன் ஆன்மீக இக உலகங்களிடையே எந்தவித வேறுபாடும் காண்பது கிடையாது. ஸோ இருமைகளை வந்து அவ்வாறு ஏற்றுக்கொண்ட பிறகு இங்க இருந்தாலும் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமையை நம்ம செய்ய போறோம், மேல போனாலும் அதே கடமையை தான் செய்ய போறோம். அதனால இந்த உலகமும் அந்த உலகத்துக்கு எந்த பெரிய வித்தியாசத்தை வந்து அந்த நபர் வந்து காண மாட்டார். ஓகே, ஸோ யார் ஒருத்தர் பௌதீகத்துல வந்து நிலை பெற்றிருக்கிறாங்களோ அவங்கதான் இந்த வித்தியாசங்களை பார்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஓகே, மேலும் நிறைவான பக்தனுக்கு சக்தியின் மீது பிறப்பிடமும் சக்தியின் பிறப்பிடமும் வேறு அல்ல. அப்படின்னா ஆற்றல் மற்றும் ஆற்றலை கொண்டவர் இல்லையா? பகவான் ரூபம் கொண்ட பகவான், ரூபமற்ற ஆற்றல், இரண்டுமே அவருக்குரியதுதான் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு பரு உலகம் எனப்படும் ஆன்மீக உலகம் சர்வ கலு இதம் பிரமக மாறுகிறது. அதாவது இந்த பரு உலகம் என்பது இங்கேயே ஆன்மீக தன்மை, அதாவது we can see the spiritual அந்த ஒரு நிலை வந்து நம்மளால உணர முடியும். இது நம்மளால உணர முடியாது, நல்ல அந்த நிலை பெற்றவர்களால வந்து குரு ஆச்சாரியா அவர்கள் இங்க இருக்கும் பொழுதே அவங்க அதெல்லாம் உணர்ந்துட்டு போனவங்க தான்.
நாமும் அந்த நிலையை எய்துவதற்கு நாம பிரயத்தனிக்கணும் நம்முடைய பக்தி தொண்டின் மூலியமாக. மேலும் ஒரு தேர்ந்த பக்தன் எந்தவித உலக பொருளையும் பகவானை தொண்டிற்காக உபயோகப்படுத்துறது இல்லையா. நம்ம சம்பாத்தியம் பண்றோம், அதுல ஒரு பகுதி இறைவனுடைய தொண்டுக்காக உபயோகப்படுத்தும் போது நம்முடைய சம்பாத்தியமுமே வந்து தெய்வீகமாகிறது. அப்போ நல்ல நல்ல ஒரு வீட்லயும் ஒரு நிம்மதியான ஒரு செயல் இதெல்லாமே நம்ம பார்க்கலாம். அமைதி இல்லையா, பக்தி இதெல்லாமே வந்து நம்மளை சுத்தி நிகழக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம கண்டிப்பா உணர முடியும். மேலும் அதனால உலகாயுத பொருள்கள் நம்ம உபயோகப்படுத்தும் போது அது பௌதீகம் என்று கணக்காகாது. இறைவனுக்காக உபயோகப்படுத்தும் போது ஜடம் சேத்தனம் இரண்டுமே சேத்தனமாகத்தான் கருதப்படும். இவ்வாறு தூய பக்தன் தன்னுடைய நிறைவான பார்வையினால் எல்லா கோணங்களிலுமே இறைவனை காண்கிறான். நம்மளை சுத்தியுமே வந்து இறைநிலை வந்து நம்மளால உணர முடியும். ஓகே, அப்படிங்கிற உணர்வை வந்து வெளிப்படுத்தியிருக்காருங்க ஸ்ரீல பிரபுபாதர். அவருடைய உணர்த்துதல் இது. ஓகே, நாமும் அதை நம்முடைய அதாவது நல்ல பக்தி தொண்டை செய்து அதை உணர்வதற்கான மார்க்கத்தை நாம ஏற்படுத்திக்கணும். ஓகே, இன்றைக்கு நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பத ஆரோபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண.